Sir, can we start the session, sir? Sir, am I audible to you, sir? Audible. Yes, ma'am. Okay, sir. Balaji sir, are you connected, Balaji sir? Balaji sir, please respond me. Balaji sir, am I audible to you? Audible, ma'am. Yes, I'm now connected. Yes, ma'am. Connected, okay, thank you. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஐ டேக் பிரிவிலேஜ் இன் வெல்கமிங் எவ்ரி ஒன் ஃபார் டுடேஸ் செஷன் சிறகுகளை விரிப்போம். லெட் அஸ் எம்ப்ரேஸ் திஸ் டே வித் இன்வகேஷன் சாங். ஓவர் டு பாலாஜி சார். Listen, no audio. Enthusiasm in our daily work lightens effort and turns even labor into pleasant task. Now I request Professor, Head of the Department, Dr. K. Senthamal Selvan, Department of Management Studies, to welcome the gathering. Over to you, sir. Okay. Good morning to one and all present here. I am privileged to welcome you all to the motivational talk, Sirugalai Veippoma, organized by Department of Management Studies, SRM Valliyammai Engineering College. I would like to welcome our respected principal sir, vice principal sir, and other HODs of various departments, and my dear colleagues. It is my great pleasure to welcome our guest speaker, Dr. V. Amuda, Professor, Bharathidas University, Tiruchi. தற்பொழுது கொடுக்கப்பட்டுள்ள இந்த தலைப்பு தற்பொழுது பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கின்ற இரண்டாம் பிளஸ் டூ மாணவர்களுக்கான ஒரு மோட்டிவேஷனல், ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டுவதற்காகவும், வெளிநாடுகளில் சென்று படிப்பதற்காகவும், பட்ட மேற்படிப்புகளை சரியான முறையில் தேர்ந்தெடுப்பதற்காகவும் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளராக உள்ள திருமதி முனைவர் டாக்டர் அமுதா அவர்கள் உரையாற்ற உள்ளார்.
I hope this seminar enlightened the parts of future assets of our nation. Thank you very much. Unmute, ma'am. Uma, ma'am, without unmute. Desire is the key to motivation. Now it's time for me to introduce the chief guest of the day, Dr. S. Amutha, MSc, MSc Psychology, MA, MMed, MPhil. Madam possesses diploma in mental health from Ireland, diploma in neurobiology from USA, diploma in journalism from Ireland. She's the assistant professor, selection grade, from Department of Educational Technology, Bharathidasan University, Tiruchirappalli. Her areas of interest and her specialization are educational technology, ICT in education, cognitive science, guidance and counseling. She is the editorial board member and reviewer for various reputed journals like Publon's Web of Science Group worldwide, British Journal of Educational Technology, United Kingdom, American International Journal of Research and Humanities, Arts and Social Sciences, Advancing Women in Leadership, University of Houston, Victoria, United States, Horizon Research Publishing, United States, Research Journal of Educational Studies and Review, International Journal of Management and Development Studies, Journal of Education from Dr. MGR Educational Research Institute, University, Chennai. Madam has published various books titled Philosophy of Education, Career Education, Multimedia in Education, Higher Education in the Knowledge Age, Techno-Pedagogical Perspectives and Innovation, Pennaga Pirandale, Innovation and Communication Technology. She has published various journals and research articles in various international journals, 55 international journals, 29 national level journals, and she has also a part of edited books of 19 national and international level. She has been a privileged resource person, keynote speaker, and she has given plenary talk and special lectures across globe. Madam has given a lecture at Florida International University, USA, and West Virginia State University, USA. She is also a part into a media, All India Radio, wherein she has given speeches about role of women in child development, child education, educational technology, cognitive science, women empowerment, importance of water, gardening and environmental protection. Madam has published many articles in Kaveri Times, Dinamalar, and she has also received cash award for that. She has been acting as a counselor at prison for women, Trichy, for 1.5 years. She's been identified by Trichy District Collector as counselor for corona affected people. She's been offering counseling services to women and children free of cost. Madam has visited countries across globe like USA, Canada, Italy, France, Switzerland, China, Singapore, Malaysia, Sri Lanka, Maldives, Cambodia, Jamaica, and Nepal. She has received International Kamarajar Award 2021 from Integral Training Center and Ambal Tamil Sangam, Qatar. She has received C World Record for the participation in the event 127 Hours Virtual Academic Festival 2021 for academicians. Madam has received Best Teacher Award 2018 by Don Bosco College, Sultan Bethari, Wayanad, Kerala. She has received Best Educational Thinker Award 2017 from Annapurna Memorial College of Education, Kashinagar, Kadwip, West Bengal. We feel privileged in welcoming you for this session, ma'am. Over to you, ma'am. Are you able to see my PowerPoint? Yes, ma'am, we are able to see that. So, அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களை, பள்ளி மாணவர்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கல்வி அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு நோக்கம், எந்த ஒரு செயலில் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதுக்கு வந்து ஒரு நோக்கம் இருக்கணும். அந்த நோக்கம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் வந்து நாலேஜு, ஸ்கில்லு, காம்பிடென்சி, இந்த மூன்று அடிப்படையில் வந்து ஒரு திறம்பட இருந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னாதான் அவனுடைய வாழ்க்கை வந்து வாழ முடியும். மனிதனுக்கு அடிப்படை தேவை வந்து உணவு, உடை, உறைவிடம்,
அப்புறம் தேவைகளை நிறைவேற்றுவதற்கான பணம், இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஆனா இதெல்லாம் நம்மள்ட்ட இப்ப இருக்கா அப்படின்றத யோசிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அதெல்லாம் நம்மளுடையதா, நம்ம சம்பாரிச்சதா அப்படின்னு கேட்டா இல்ல, அப்பா அம்மா இருக்கிறதுனால நம்ம அதெல்லாம் வந்து அடைஞ்சிருக்கோம். அப்ப நம்மளோட தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கணும், சுயமா வாழணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கான ஒரு வேலை தேவை, அந்த வேலைக்கான சம்பளம் ஊதியம் தேவை. இதுதான் வந்து அடிப்படையா நமக்கு வந்து கல்வி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப கல்வி அப்படின்றது வந்து ஒருத்தனை வந்து உயர்த்துவதற்காக பயன்படக்கூடியதா இருக்கணும். அப்ப இந்த தலைப்பு பாருங்க, நம்முடைய வாழ்க்கை நம் கையில் அப்படின்றத வந்து நாம உணரணும். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நம்ம அடுத்தவங்களையே வந்து குறை சொல்லுவோம், என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் இவங்கன்னு சொல்ல மாட்டோம். ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாக்க நம்ம இவங்களாலதான் நான் போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்ல, இப்ப சிறகுகளை விரிப்போமா அப்படின்ற தலைப்பு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னா சிறகு எங்க இருக்குன்னு கேள்வி கேட்கக்கூடாது, நம்மளுடைய மனச்சிறகுகளை விரிக்கணும். அதுக்கு முயற்சி பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த ப்ரோக்ராமே வந்து ஒரு வேஸ்ட் ஆயிடும். அதனால வந்து இந்த படத்துல பாருங்க, இந்த படத்துல வந்து ஒரு பிளேடு மேல ஒரு நத்தை இருக்கு. நத்தைன்றது ஒரு சாஃப்டான ஒரு தோல் கொண்ட ஒரு உயிர். அந்த உயிர் ஒரு பிளேடு ஷார்ப்பா இருக்கிறதுக்கு மேல இருக்குது அப்படின்னு சொன்னா அப்ப எவ்வளவு கவனமா இருக்கணும் அப்படின்றத பாத்துக்குங்க. அதே மாதிரி எல்லா பக்கத்திலையும் நம்மளுக்கான நெருக்குகள்கள் வருது. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம வாழ்க்கைக்கான வாழ்வாதாரத்துக்கான தேவையான முடிவை எடுக்கும் போது இது மாதிரியான ஒரு நெருக்கல்களும், இந்த மாதிரி ஒரு பிளேடு மேல வைக்கப்பட்ட நத்த மாதிரி அவ்வளோ ஒரு கேர்ஃபுல்லா நம்ம நம்மளோட வாழ்க்கையை வந்து முன்னெடுத்து சொல்ல வேண்டிய செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கும். அப்ப நீங்க நினைக்கக்கூடியது இந்த பிளஸ் டூ அப்படின்றது வந்து எவ்வளோ ஒரு ஒரு குரூஷியலான ஒரு நேரம், அதுல நம்ம எந்த மாதிரியான நம்ம முடிவுகளை எடுக்கிறோமோ அதுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கை. நீங்க எப்ப ஹையர் எஜுகேஷன்ல எதை சூஸ் பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் வரும். அதனால நீங்க விளையாட்டு போல வந்து நினைக்கிறீங்க, இந்த மாதிரி நம்ம யாரோ சொல்றதை கேட்டுக்கிறோம் என்னமோ செய்யறோம் அப்படின்ற மாதிரி அந்த கவனம் இல்லை அப்படின்றதுனால வந்து நிறைய இடங்கள்ல வந்து வாழ்க்கை வந்து திசை மாறி போயிடுது. எந்த மாதிரியான ஒரு சிக்கல்ல இருந்து உங்களை விடுவிக்கிறதுக்காக தான் நாங்க படிக்கிற காலத்திலலாம் அந்த மாதிரியான ஒரு சொல்லித்தரத்துக்கு ஆள் கிடையாது. அப்பா அம்மா இல்ல டீச்சர்ஸ் இவங்கள தவிர எங்களுக்கு வந்து ஒரு சோர்ஸு, இந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராமு, ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்கெல்லாம் அப்பெல்லாம் ஆளே கிடையாது. இப்ப வந்து உங்களுக்கு எல்லாம் நல்ல வாய்ப்பு. இவங்க ஒரு கல்லூரியில இவங்க எதுக்கு இந்த ப்ரோக்ராம நடத்தணும் அப்படின்னு இல்லாம அவங்களுக்கு வந்து ஒரு சமுதாயத்துக்கு ஒரு சேவை செய்யணும், மாணவர்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் நடத்துறாங்க. அதனால இந்த ப்ரோக்ராம் வந்து உங்களுக்கான ப்ரோக்ராம். அதனால எவ்வளவு தூரம் நீங்க நல்லா பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்க வாழ்க்கைக்கான ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். ஓ, இதை படிச்சோம்னா இப்படி வர முடியுமா, ஓ இவ்வளவு இவ்வளவு சிக்கல்கள் இருக்கா, நம்மள்ட்ட என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் தான் இது. இது வந்து நீங்க எப்பயும் வகுப்பறையில இருக்கிற மாதிரி கேட்டும் கேட்காமலும் பார்த்தும் பார்க்காமலும் அப்படி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, கவனமா கேட்கணும். கேட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாதான் நீங்க பின்னாடி உங்களுக்கு எழக்கூடிய கேள்விகளுக்கு பதில் தரத்துக்கு நான் தயாரா இருக்கேன். அதனால உங்க காதுகளை வந்து நல்லா ஷார்ப்பா வச்சுட்டு இந்த இதை கேளுங்க. ஏன் கேரியர் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்க என்ன படிக்கிறது அப்படின்னு தெரியல, எங்க படிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியல, அப்ப எப்படி அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றது தெரியல. இதெல்லாம் நமக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க நமக்கு வந்து நிறைய விஷயங்களை பத்தியான அது எப்ப அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம வந்து ஆறாவது வந்துட்டு அஞ்சாவது வரைக்கும் சின்ன பிள்ளைங்க நம்மளுக்கு ஒரு பெரிய அவேர்னஸ் வந்து இருக்காது, விளையாட்டு பிள்ளைகளா இருந்திருப்போம். அதுக்கப்புறம் ஆறாவது வரும்போது தான் வந்து உங்களுக்கு என்ன படிக்கிறோம், எதுக்காக இதை படிக்கிறோம் அப்படின்ற ஒரு சின்ன உணர்வு, அப்பயே வந்து நீங்க அடுத்தது என்ன படிக்கணும்ன்ற உணர்வு வந்துடாது. வெளிநாடுகள்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சாவது முடிச்ச உடனே அந்த பிள்ளைகளுக்கு எந்தெந்த ஏரியால அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இப்ப நம்ம எல்லாம் என்ன பண்றோம்னா மற்றவங்களுக்காக படிக்கிறோம், அந்த மாதிரி இல்லாம அந்த குழந்தைக்கு எந்த இடத்துல வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டெஸ்ட் வச்சு அது மூலமா இவங்களுக்கு இந்த ஏரியாலதான் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு ஒரு சர்டிபிகேட் மாதிரி கொடுக்குறாங்க. அப்ப அங்கேயே அவங்களுக்கு தெரிஞ்சிடுது. நம்ம வந்து பிளஸ் டூ படிக்கும் போது கூட வந்து நமக்கு எந்த இதை படிக்கணும் அப்படின்றது தெரியல. பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க இந்த நம்ம எதை படிக்கணும், நம்ம எந்த வேலைக்கு போகணும் அப்படின்றத வந்து உங்களோட பெற்றோர்கள் சொல்லியிருப்பாங்க, இல்ல ஃப்ரெண்ட் எல்லாம் இந்த காலேஜ்ல சேர்ந்தாங்க அதனால நான் காலேஜ்ல சேர்ந்தேன் அப்படின்னா, இல்ல சொந்தக்காரவங்க
இந்த காலேஜ் நல்லா இருக்குது, இந்த கோர்ஸ் நானாக தான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை டீச்சர் சொல்லியிருப்பாங்க, இல்லை உங்களுக்கு மீடியாவில் டிவிலேயோ ரேடியோலேயோ அவங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டை கேட்டிருந்துருப்பீங்க. இதுதான உழைப்பு. இப்படி இப்படி வந்து நம்மளுடைய ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கைக்கு பயன்படாது. இத்தனை பேர் சொன்னாங்கன்னா அதெல்லாம் சொல்கிறத கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், சொல்கிறத கேட்கலாம். கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கான ஒரு முடிவுன்றது நீங்கள் எடுக்கணும். எனக்கு என்ன வரும், என்னுடைய திறன் என்ன அப்படின்றதெல்லாம் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாதான் நம்ம எந்த இலக்கை அடையணுமோ அந்த இலக்கை போய் நம்ம அடைய முடியும். அதுக்கு முதல் ஸ்டெப்பு எதாவது படிப்படியாக தான் முன்னேற முடியும். எடுத்த உடனே நம்ம போய் அங்கே சேர்ந்துரு எந்த இடத்த அடையணுமோ அதை அடைஞ்சிட முடியாது. அதனால முதல்ல வந்து நம்மளுக்கு என்ன திறன் இருக்குது, என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது, என்ன வீக்னஸ் இருக்குது, நமக்கு எந்த சப்ஜெக்ட்ல, எல்லா சப்ஜெக்ட்டும் நீங்கள் ஒரே மாதிரி படிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட பாடத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும், அதெல்லாத்தையும் தெரிஞ்சு அப்புறம் நான் எந்த அளவுக்கு என்னால் போக முடியும் அப்படின்றதெல்லாத்தையும் முதல்ல நீங்கள் உணரணும். இன்னொருத்தர் பார்த்து நம்மளை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு எந்த பாடம் வரும் அப்படின்றத நான் தானே சொல்லணும், எனக்கு மனசுக்கு பிடிக்க படிக்கிறதுக்கு பிடிக்குது அப்படின்றத நான் தானே சொல்லணும். அது மாதிரி தான் நீங்களும் உங்களுக்கோடைய விருப்பங்களையும் உங்களுக்கு எந்த விதத்தில் வந்து நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, எந்த சப்ஜெக்டில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, எதை இலக்குவா ஈஸியாக படிச்சிருவீங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் தான் வந்து கண்டுபிடிக்கணும். உங்க அடுத்தது என்ன பண்ணோன்னா ஒரு நாலஞ்சு ஐடியா வந்து உங்களுக்கு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த நாலஞ்சு ஐடியாவை வந்து இப்போ நாலஞ்சு ஐடியா எப்படி போய் ஒருத்தர் போய் படிக்க முடியும், நாலஞ்சு இடத்துல வந்து ஒரு சப்ஜெக்டையோ படிக்க முடியாது, நாலஞ்சு வேலைக்கோ போக முடியாது. அப்போ என்ன பண்ணணும், அந்த நாலஞ்சில் த பெஸ்ட் டூ அப்படின்ற மாதிரி அதை சுருக்கி கொண்டு வரணும். அந்த சுருக்கி கொண்டு வந்ததுக்கப்புறம் எதிர்காலத்தில் அந்த இந்த கோர்ஸை வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு, அப்போ நீங்கள் சின்ன வளர்ந்து வரும்போதே நீங்கள் அதை தான் படிக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு தேவையான திறன்கள், அதுக்கு தேவையான கருத்துக்கள், அதை ஒட்டிய விஷயங்கள் பூரா தானாகவே உங்களுக்கு காதில் விழுகிற மாதிரி இருக்கு. ஏன்னா அதில் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அப்புறம் நாலாவது, எல்லாத்தையும் நம்மளே வந்து முடிவு செஞ்சிட முடியாது. ஏன்னா நமக்கு வந்து நமக்கு இருக்கக்கூடிய அறிவுக்கு மட்டும்தான் நம்மளால சிந்திக்க முடியும். அந்த மாதிரி சமயத்துல அந்த இடத்துல யார் வந்து எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள்ட்ட போய் கேட்கலாம், இது படிச்சாக்க இதுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குதா, எந்த இடத்துல போகலாம் அப்படின்றத அவங்கள் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அந்த ஒரு உங்களுக்கு கிளியரான ஐடியா கிடைச்சிரும். நம்மளா நம்ம யோசிக்கிறத விட இன்னொருத்தவங்க அதில் அதிகப்படியான அறிவு இருக்கிறவங்கள்ட்ட கேட்டீங்கன்னாக்க உங்களுக்கான ஒரு தீர்வு வந்து வந்துடும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாரும் மெடிக்கல் பயாலஜி எடுத்தவங்க எல்லாமே மெடிக்கல் போகணும்னா நிறைய பேர் வந்து பேரண்ட்ஸ் தான் பயாலஜி. நான் வந்து பிளஸ் டூக்கு வந்து நானும் முதல்ல ஸ்கூல் டீச்சராக இருந்திருக்கேன். அப்போ பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மாணவர்கள் வந்து வரைய மாட்டாங்க, ஏனை வரைய மாட்டேன்ற, ஏன் செய்ய மாட்டேன்ற அப்படிங்கிற, இது வந்து ஒரு சென்ட்ரல் ஸ்கூல்லையே இந்த நிலைமை அப்படின்னு கேட்டால் நான் ஒன்றும் இந்த கோர்ஸ் எடுக்கலை, எங்கள் அப்பா அம்மா சொன்னாங்க அதனால நான் எடுத்தேன் அப்படின்னு. அப்போ அவனுக்கு ஆர்வம் இல்லாதவனை நம்ம அந்த குள்ள திணிக்கும் போது அவங்க என்ன தான் செஞ்சாலும் அவங்களால வந்து இதில் இருந்து ஒரு எக்ஸல் பண்ணவே முடியாது. நம்மளோட வாழ்க்கையோட நோக்கம் வந்து எந்த இடத்த நம்ம சூஸ் பண்ணுறோமோ அதில் வந்து நம்ம சிறந்து விளங்கணும். அந்த சிறந்து விளங்கலை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எப்பேற்பட்ட படிப்பு படிச்சிருந்தீங்கனாலும் அதனால் பயன் கிடையாது. அதனால் மெடிசன் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான வாய்ப்புகள், இந்த எம்பிபிஎஸ் படிக்கலாம், ஆயுர்வேதா, ஹோமியோபதி, நேச்சுரோபதி, டென்டல் சயின்ஸு, இந்த இதெல்லாம் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயே வந்து இந்த ஃபார்மசூட்டிக்கல் சயின்ஸுன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா பிஃபார்ம் அடுத்து ஃபார்ம் டி. ஃபார்ம் டி அப்படின்றது வந்து 6 வருஷம், நீங்கள் டி ஃபார்ம்னு நினச்சிக்காது, அது டிப்ளமா அது கிடையாது. ஃபார்ம் டின்றது 6 வருஷத்துக்கான படிப்பு. இதை வந்து ஈக்குவலாக டாக்டர் அப்படின்ற மாதிரி 6 வருஷம் படிக்கிறதுனால அவங்க ஜென்ரல் மெடிசனை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து படிக்கிறதுனால அவங்க டாக்டருக்கு ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறாங்க இந்த ஃபார்ம் டி படித்தவங்கள. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதோடு இல்லாமல் சரி அப்படி மெடிக்கல் தான் படிக்கணும்னு எனக்கு ஒரு ஆஸ்பிரேஷன் இருந்தது, என்னால் அந்த நீட்டில் பாஸ் பண்ண முடியல, எனக்கு வாய்ப்பு வசதிகள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை ஒட்டிய அலைடு மெடிக்கல் சயின்சஸில் நிறையா இருக்குது. ஏன்னா மெடிக்கலில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தீங்கன்னா எவ்வளவு டிபார்ட்மெண்ட் இருக்குது, எவ்வளவு மேன் பவர்,
அதுல வந்து மனித வளங்கள் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நிறைய சமயம் வந்து ஆள் இல்லாததாலதான் நீங்க ஒரு எக்ஸ்ரே எடுக்க போனோம்னாக்கா அதுக்கு ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணணும், ஸ்கேனிங்க்குனாக்கா 4 மணி நேரம் வெயிட் பண்ணணும். இப்படி வந்து நிறைய நேரம் நம்ம ஆஸ்பத்திரிக்கு ஒரு சின்ன விஷயத்துக்கு போனோம்னா கூட ஒரு நாள் வந்து ஃபுல்லா போயிடுது. அதுக்கு காரணம் என்னன்னா அதற்கு தகுந்த ஆட்கள் வந்து இல்லாததாலதான். அப்ப வந்து நிறைய வந்து மேன் பவர் வந்து தேவைப்படுது, ஆனா அதுக்கான வந்து வளங்கள் இல்லை, அதுதான் உண்மை. அப்ப இந்த ரேடியாலஜி படிக்கிறது, இந்த கார்டியோவாஸ்குலர், ஏன்னா ஒவ்வொன்றுக்குமே ப்ரொஃபிஷன் டெக்னாலஜி, டயாலிசிஸ், இப்போ டயாலிசிஸ் ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு வந்து அந்த டயாலிசிஸ் போக வேண்டியது இருக்குது. அப்ப அந்த மாதிரி நிறைய, அதே போல கை கால் வலி, பிசியோதெரபி படிச்சுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு விசிட்டுக்கு வந்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க 400 ரூபாய் 500 ரூபாய் 600 ரூபான்னு வாங்குறாங்க. கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் அவங்க கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்லயே அப்படி வரும். ஒரு நாளைக்கு 2 பேர் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலே 1000 ரூபாய் வந்துடும். அது இல்லாம இன்னும் அதிகமா ஹவுஸ் விசிட்டுக்கு எல்லாம் போனாங்கன்னா இன்னும் அதிகமா வாங்குறவங்களும் இருக்காங்க. அது மாதிரி தேவைகள் நிறைய இருக்கு, அதுக்கு தகுந்தாப்புல நம்ம, அதே போல இப்ப பாத்தீங்கன்னாக்கா குழந்தைகள் வந்து நிறைய பேர் ஸ்பெஷல் சில்ட்ரனா இருக்காங்க, அவங்களுக்கு பேச்சு திறன் வரல, லாங்குவேஜ் தெரியல. அப்ப அதுக்கெல்லாம் வந்து ஒரு தெரப்பி, அவங்களுக்கு போய் பேச்சை வந்து கத்து கொடுக்கறது, அந்த மாதிரியான இது நிறைய வந்து இருக்கு. இதெல்லாம் படிக்கும் போது பார்த்தோம்னாக்க படிக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமா செலவானா கூட அதுக்கான உங்களுக்கு பெனிஃபிட் வந்து பின்னாடி நிறைய இருக்குது. எல்லாருமே எனக்கு டாக்டர் கிடைக்கல அதனால இன்னும் ஓஞ்சு போய் உட்காந்துருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நிறைய வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்குது, நாம தான் வந்து அதை தேடி போய் அதை அடையிறது கிடையாது. வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ எனார்மஸா நமக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்குது. அதே போல பயாலஜிக்கல் சயின்ஸ் ஆப்ஷன் எடுத்தாங்கன்னா அது டாக்டரா தான் ஆகணும் அப்படின்றது அவசியம் இல்லை. இது மாதிரி பயோகெமிஸ்ட்ரி, மைக்ரோபயாலஜி, பயோடெக்னாலஜி, இல்லை பியூர் சயின்ஸ், பாட்னி, ஜுவாலஜி, ஃபிசியாலஜி, இந்த மாதிரி ஃபுட் சயின்ஸ், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதுல வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு பயாலஜி எடுத்தவங்க. இதில் பிஎஸ்சி சயின்ஸ் ஸ்ட்ரீம்ல பார்த்தீங்கன்னாக்கா அதே தான், எல்லாத்தையும் அந்த ரீஹாபிலிட்டேஷன் தெரப்பி, ஆக்குபேஷன் தெரப்பி, இது எல்லாமே சயின்ஸ் ஸ்ட்ரீம் படித்தவங்க மட்டும்தான் எடுக்க முடியும். ஏற்கனவே அலைடு மெடிக்கல் சயின்சஸ் பூராவுமே சயின்ஸ் ஸ்ட்ரீம்ல இருக்கவங்க மட்டும்தான் போக முடியும். அதே ஆர்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நிறைய கோர்சஸ் வந்து இருக்குது, இது மாதிரி சோஷியல் ஒர்க், ஹிஸ்ட்ரி, ஆந்த்ரோபாலஜி, அந்த மாதிரியான இருக்குது. அதே போல இன்னும் நிறைய பார்த்தீங்கன்னா மீட் ஜேர்னலிசம், மீடியா கம்யூனிகேஷன், நம்மளுக்குடைய என்ன ஐடியா நம்மளுக்கு இருக்குது அப்படின்ற, எந்த ஏரியால நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றத முதல்ல கண்டுபிடிக்கணும். கோர்சஸ் நிறைய இருக்குனாலும் எல்லா கோர்ஸும் அது என்னன்னே தெரியாம நிறைய பேர் போய் சேர்ந்துருவாங்க. அப்படி சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதனால ஒரு பலனும் கிடையாது. என்ன படிக்கிறோம் அப்படின்றதே தெரியாம படிச்சா அப்ப என்ன வேலைக்கு போக முடியும்? அப்ப அதுல வந்து அவங்க அவங்களுடைய திறனை வந்து காமிக்கிறதுக்கு முடியாது. சைக்காலஜின்றதெல்லாம் வந்து நல்ல கோர்ஸ், அதை வந்து ஒரு உணர்வு பூர்வமா படிக்கணும். ஏன்னா அந்த மனிதர்களுடைய மனங்களையும் அவங்களுடைய பிஹேவியரையும் பத்தி படிக்கக்கூடியது. அதை வந்து ஒரு பாடமா படிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதோட பலன் வந்து ஒண்ணுமே இருக்காது. அதே போல ஒரு எல்எல்பி டிகிரி முடிச்சோடனே எல்எல்பி சேர்த்து கொடுக்குறாங்க. எல்எல்பின்றது லெஜிஸ்லேட்டிவ் லா, பேச்சுலர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் லா. அப்ப வந்து ஒரு ஒரு அதிகமா ஒரு அனாலிட்டிக்கல் திங்கிங் வேணும். ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அந்த குற்றத்துக்கான காரணம் நீ இவங்கள்ட்ட கேட்டீங்க, 2 பார்ட்டி இருக்கும், ஒரு பார்ட்டிட்ட கேட்டீங்கன்னா அவங்களுக்கு சாதகமா சொல்லுவாங்க, இன்னொரு பார்ட்டிட்ட கேட்டா இன்னொரு சாதகம். இப்ப இது யாரு போய் சொல்றான்றத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்ப நமக்கு வந்து அனாலிட்டிக்கல் திங்கிங் வேணும், ஒரு விஷயத்த நல்லா துருவி ஆராய்ந்து அது மூலமா ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்ப அந்த மாதிரியான ஒரு திறன் வாய்ந்தவர்கள் வந்து அந்த தொழிலுக்கு போகலாம். அந்த தொழிலுக்கு போனோம்னாக்கா அது வந்து ஒரு நல்லா இருக்கும். இல்ல சில பேருக்கு நல்ல அந்த ஃபைன் ஆர்ட்ஸ், டான்ஸ், மியூசிக் எல்லாம் பாத்தீங்கன்னா குரல் வளம் நல்லா இருக்கும், இல்ல ஆடக்கூடிய திறன் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த ஏரியால போய் வந்து எக்ஸல் பண்ணலாம். இல்ல சினிமா துறைக்கு மீடியா இருக்கு, ஜேர்னலிசம் இருக்குது, வந்து பத்திரிகை துறைக்கு போறவங்க, இல்ல இது சினிமாக்கு போறவங்க, எந்த துறையுமே வந்து டாக்டர் படிச்சாக்க அது ரொம்ப மேல இருக்குது, மற்ற துறை வந்து கீழே இருக்கு, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சா அந்த மாதிரியான நினைக்கவே நினைக்காதீங்க. ஒவ்வொரு பாடமும் அதுக்கான ஒரு உயர்வு இருக்க தான் செய்யுது. நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படின்றது தான் அதுல முக்கியமான விஷயம். மொத்தத்தை காமர்ஸ் படிச்சோம்னாக்க சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இருக்கலாம், காஸ்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்ட், பேங்க் ஜாபுக்கு, இதுக்கெல்லாமே பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் பிபிஏன்னு எடுக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்றதுன்னா ஒரு ஆளுமை திறன் வேணும்.
அதை ஒரு சப்ஜெக்டா எடுத்து படிச்சீங்கன்னா அதுல 3 வருஷத்துல வந்து நமக்கு ஆளுமை திறனே இல்லாம நம்ம உள்ளர போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னா கூட, ஒரு எம்பிஏ அப்படின்னாக்க ஒரு ஹெச்ஆர்னா 4 பேரை வந்து நீங்க மேனேஜ் பண்ணக்கூடியதா இருக்கும். ஹெச்ஆர்னு படிக்கிறீங்க ஆனா உங்களையே உங்களால மேனேஜ் பண்ண முடியல. அப்படி ஒரு படிப்பு அப்படி ஒரு கல்வின்றது வந்து நம்ம வாழ்க்கைக்கே பயன்படலை அப்படின்னு சொல்லி சொன்னா அதனால என்ன பிரயோஜனம்? அதனால எப்பயுமே நம்ம என்ன படிக்கிறோமோ அந்த படிக்கக்கூடிய கல்வி நம்ம வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியதா இருக்குதா அப்படின்றத வந்து முதல்ல வந்து நம்ம கருத்துல வச்சுக்கணும். அடுத்தது வந்து வொக்கேஷனல் எஜுகேஷன். இப்போ ஒரு சயின்ஸ் குரூப் படிக்கிறவன் வந்து ஒரு வொக்கேஷனல் குரூப் படிக்கிறவனை பார்த்து இது நடைமுறையில நான் பாக்குறேன், அவன் ஏதோ ஒரு சாதாரணமா ஏதோ ஒரு ஒரு கெப்பாசிட்டியே இல்லாம ஒரு இருக்கிற மாதிரியான ஒரு இது, அவங்க ஏதோ மேல இருக்கிற மாதிரி இவங்க ஏதோ கீழே இருக்கிற மாதிரியா. வொக்கேஷ்னல் எஜுகேஷன்ல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அது வேலை சார்ந்த கல்வி, அவ்வளவுதான். இம்மிடியட்டா உங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த இதெல்லாம் வந்து நிறைய வருஷம் படிச்சு அப்புறமா போய் தான் இப்ப மெடிசன் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா வெறும் எம்பிபிஎஸ் படிச்சாக்க பிரயோஜனம் கிடையாது. அவங்க வந்து ஹவுஸ் சர்ஜன் எம்பிபிஎஸ் இதெல்லாம் முடிச்சுக்கிடுச்சு வரும்போது கிட்டத்தட்ட 5.5 வருஷம் 6 வருஷம் ஆயிடுது. அதுக்கப்புறம் அவங்க நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணா அதுக்கப்புறம் வந்து இப்ப முன்னாடியே நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி போறவங்களும் இருக்காங்க. அதுலயே சில பேர் 1 வருஷம் 2 வருஷம்லாம் இருந்து நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி அப்ப அந்த 6 வருஷம் இந்த 2 வருஷம் அதுக்கப்புறம் திருப்பி பிஜிக்கு திருப்பி நீட்டு ப்ரிப்பேர் பண்ணணும். எப்ப இப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா எத்தனை வருஷமா வந்து 10-12 வருஷம் நீங்க படிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியா ஒரு, அப்பதான் அவங்களுக்கு வந்து ஒரு வேலைன்றது ஒரு நல்ல வேலைக்கு வந்து அவங்க போக முடியும். ஆனா இந்த வொக்கேஷனல் எஜுகேஷன்ல அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா இது தொழில் சார்ந்த கல்வி அப்படின்றதுனால படிச்சு முடிச்ச உடனே இது வந்து டிப்ளமா இருக்குது, அட்வான்ஸ் டிப்ளமா இருக்குது, இதுல இப்போ 1 வருஷத்துலயே இதை முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா அடுத்த வருஷமே உங்களுக்கு வேலை வந்து காத்திருக்குது. ஆனா என்னன்னு சொன்னா ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த தொழில் செய்யறதுக்கான திறனை வந்து நம்ம கூட இது வந்து சப்ஜெக்டா படிக்காம தொழிலுக்கு தேவையான இதையும் கூடையே சேர்ந்து நம்ம படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து நம்மளுக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். அது வந்து பிஎஸ்சி கோர்சஸ் இருக்குது. அடுத்தது வந்து இந்த டிப்ளமா கோர்சஸ் எல்லாம் இந்த மாதிரியான நிறைய கோர்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் இப்போ ஏர் ஹோஸ்ட்ரஸாக போகணும் அப்படின்னு சொன்னாக்க இல்லை ஆங்கரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஏவியேஷன் டெக்னாலஜி, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், இதுல வந்து எல்லா வகையான கோர்சஸும் நான் போட்டிருக்க டிப்ளமா மட்டும்தான் இல்லை, நிறைய டிப்ளமாஸ் இருக்கு. சும்மா உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக நான் குறைஞ்ச வச்சம் இருக்கிறத மட்டும் நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து டிப்ளமா கோர்சஸ். அதுல டிப்ளமா வந்து 1 வருஷம் டிப்ளமா இருக்கு, 2 வருஷம் டிப்ளமா இருக்குது, சர்டிபிகேட் கோர்ஸ் இருக்குது. 1 மாசம் கோர்ஸ் படிச்சுட்டு வேலைக்கு போறவங்க இருக்கான், 3 மாசம் படிச்சுட்டு 6 மாசம் படிச்சுட்டு அந்த மாதிரி போறவங்க எல்லாமும் இருக்காங்க. அதே போல டிப்ளமா முடிச்சுட்டு அடுத்த லெவலுக்கு போனோம்னா அட்வான்ஸ் டிப்ளமா, அட்வான்ஸ் டிப்ளமாலையும் இந்த மாதிரி நிறைய வந்து கோர்சஸ் இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னாக்க இப்ப ஒரு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்ன்ற எல்லாருக்கும் தெரியும். அந்த ஐன்ஸ்டீன் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க பலதரப்பட்ட மாணவர்கள் வந்து வகுப்புல இருப்பாங்க. அதை நாங்க புரிஞ்சுக்கிறோம், ஆசிரியராய் நாங்க வந்து புரிஞ்சுக்கிறோம் பலதரப்பட்ட மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஒரு வகுப்புல இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் ஒரே மாதிரியான திறன் இருக்காது. ஒவ்வொருத்தரும் மாறுபட்டவர்கள். இப்ப ட்வின்ஸ்ன்னு சொல்றீங்கல்ல, ஒரே ஒத்த இதுலயே பிறந்தவங்க கூட அவங்க கூட சில இடங்கள்ல வந்து வேறுபட்டுதான் இருக்காங்க, சில குணாதிசயங்கள் வந்து மாறுபடுது. இப்ப அப்படி இருக்கும்போது ஒரு வகுப்பறையில எல்லா மாணவர்களையும் ஒன்னா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க முடியாது. அப்ப அவங்களுக்கு என்ன திறன் இருக்கோ அந்த திறனுக்கு அதனாலதான் வந்து இது 6வது வகுப்புலயே நம்ம இதை வந்து டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றது. திடீர்னு 12 இல்ல 10 முடிஞ்சும் சில பேருக்கு எந்த குரூப்பை நம்ம எடுக்கணும், நமக்கு எதுல வந்து நம்ம வெல்வெஸ்டா இருக்கோம் அப்படின்றது தெரியாம போயிடுது. அப்ப மீன் தண்ணியில இருக்கக்கூடியதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த மீனை போய் நீ மரம் ஏறுற எப்படி ஏறுறன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் பண்ண முடியுமா? பண்றதுக்கு முடியாது. அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு என்னென்ன திறன் இருக்கோ அந்த திறன் சார்ந்த இடத்துக்கு தான் போகணும். அதனாலதான் வந்து வெளிநாடுகள்ல வந்து 5வது படிச்சு முடிஞ்ச உடனே ஒரு டெஸ்ட வச்சு அவங்களுக்கு எந்தெந்த ஏரியால இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சு அந்தந்த ஏரியாவுக்கு வந்து அவங்கள வந்து வேலைக்கு அனுப்புறாங்க, அதுக்கு மேற்படிப்புக்கு அனுப்புறாங்க. அப்ப அவங்க நல்லா செய்வாங்கல்ல, நம்ம வலுக்கட்டாயமா நீ இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றதை விட அவங்களுக்கு வந்து இந்த இந்த தொழில் இந்த திறன் இருக்கு, இந்த திறனுக்கு நீங்க இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவங்களுக்கு வந்து அந்த அதே துறையில போகும்போது அவங்கள வந்து நல்லா ஷைன் பண்றதுக்கு முடியும். இதுக்காக தான் வந்து என்னன்னா நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து எவ்வளவு நீங்க மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட ஒரு இன்ஜினியரிங்கா இருக்கட்டும், ஒரு டிப்ளமா கோர்ஸ், பாலிடெக்னிக்கு, ஐஐடி,
ஐடிஐஏ இதுல எங்க போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் உங்களுக்கு என்ன திறன் இருக்கு, தொழில் சார்ந்த திறன் என்ன இருக்குது அப்படின்றதுதான் பாக்குறாங்க. இப்ப எல்லாரும் இன்ஜினியரிங் படிங்க, எல்லாரும் டிப்ளமா படிங்க, எல்லாரும் ஐஐடியில போய் படிக்க முடியும் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால ரொம்ப முடியாமன்றது பணத்துல குறைவா இருக்கக்கூடியவங்க, வசதி வாய்ப்புகள் இல்லாம இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன்ன்றவங்க நிறைய வந்து அவங்கள அடுத்த நிலைக்கு உயர்த்தணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, ஒரு திறன் சார்ந்த மனித வளங்களை உருவாக்குதல்ன்றதுதான் வந்து அவங்களுடைய முக்கிய நோக்கம். அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு கல்வி கூடங்கள், தொழிற்சாலைகள், ஏன்னா ஒரு இண்டஸ்ட்ரியில தான் வந்து இவன் படிச்சு முடிச்ச உடனே எங்க வேலைக்கு போறான் அப்படின்னு சொல்லி சொன்னா இண்டஸ்ட்ரிக்கு போறான். அப்ப இண்டஸ்ட்ரிக்கு போகணும்னா அவங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே எனக்கு உள்ள திறன்கள் வந்து அங்க பயன்படாது, அவங்களுக்கு தேவையான திறன்களை நம்ம படிச்சுக்கணும். நம்ம என்ன பண்றோம்னா படிக்கும் போது வந்து வெறும் தியரி ஓரியன்டா நம்ம படிச்சு, இல்ல ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் படிச்சிருக்கிறவனுக்கு வந்து அவங்க வீட்டுல ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாக்கா பாஸ் அதை போட தெரியல, ஒரு ஃபியூஸ் போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா கூட அவங்களுக்கு போட தெரியல. இப்ப நான் இன்ஜினியரிங் படிக்கல, ஆனா என்னால செய்ய முடியும், திறனை வளர்த்துக்கிட்டேன். திறனை வந்து யார் வேணா வளர்த்துக்க முடியும். அது மாதிரி இந்த கோர்ஸ் படிச்சிருக்கவங்களுக்கு தான் இதை செய்ய முடியும். ஒரு மிக்சியில ஒரு சவுண்ட் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு தெரியல. இது மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய டிகிரி வச்சிருக்கிறாங்க, ஆனா அது சார்ந்த வந்து திறனை வந்து அவங்க வளர்த்துக்கல. இப்ப அந்த மாதிரி இல்லாம அந்த திறன் சார்ந்த வளங்கள் இருந்ததுன்னாதான் நாம வந்து ஒரு வேலைக்கு போனோம் அப்படின்னு சொன்னா, ஒரு டீச்சரா போனோம் அப்படின்னு சொன்னா கூட ஒரு பாடம் எடுத்துக்காமே அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அப்ப பாடம் எடுக்க தெரியல ஆனா நீங்க 90% மார்க் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவன் எப்படி டீச்சரா இருக்க முடியும்? அந்த மாதிரிதான் எல்லா துறையிலுமே. நீங்க ஒரு இண்டஸ்ட்ரிக்கு வேலை பண்ணி என்ன நீ செஞ்சிருக்க, அதுதான் அவங்க முதல்ல கேட்கக்கூடியதுல, நீ ப்ரொடக்டிவா நீ என்ன செஞ்சிருக்க, நான் இவ்வளவு தூரம் படிச்சிருக்கேன், நீ இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கேன் அப்படின்றது மட்டும் இல்ல, அது மேபி அந்த மார்க் வந்து நீங்க என்ட்ரி அப்ளிகேஷன் போடுறதுக்கு உங்களுக்கு பயன்படுமே தவிர, அடுத்தது வந்து ஒரு இன்டர்வியூலயோ இல்ல மற்றபடி ஏதாவது ஒரு செய்து காமிக்க சொன்னாங்கனாலும் அங்க வந்து நம்ம அடிபட்டு போயிடுவோம், திறன் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனால திறன்கள் வேணும் அப்படின்றதுனாலதான் வந்து என்ன பண்ணாங்க, கல்வி கூடங்கள்ல அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த சிலபஸ், இது என்ன சொல்லி தராங்க அப்படின்றதையும், அது எப்படி வந்து அவங்களுக்கு இண்டஸ்ட்ரியில பயன்படுது அப்படின்றதையும் ரெண்டையும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரையும் கன்சல்ட் பண்ணி ஒவ்வொரு துறையிலையும் என்ன இடைவெளி கேப் என்ன இருக்கு, ஏன் வந்து இதை படிக்கிறாங்க பசங்க, அவங்களுக்கு போய் ஏன் வேலை கிடைக்கல அப்படின்றத ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. அது மாரி ஆராய்ச்சி பண்ணி அந்த கேப் என்ன, அந்த இடைவெளி என்னன்றத கண்டுபிடிச்சு அது மூலமா அதுக்கு வேண்டிய திறன்களை வந்து இங்க மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இந்த இது உருவாச்சு. அதுல 2025 பாத்தீங்கன்னாக்க 250 மில்லியன் திறன் சார்ந்த மனித வளங்கள் வந்து தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க, அனுமானம் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த அனுமானத்தின் அடிப்படையில் அதுக்கு நம்ம இவ்வளவு பேரை ட்ரெயின் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த இது நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் வந்து இயங்கிட்டு இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க பிரதான் மந்திரி கௌஷல் விகாஸ் யோஜனா அப்படின்றது அனதர் இன்னொரு இது, அது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்கில் டெவலப்மெண்ட் அண்ட் ஆண்டர்பிரினர்ஷிப் இருக்குது, ஸ்கில்டு இந்தியா. அப்ப எல்லாரும் இந்தியாவில இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து திறன் வாய்ந்தவங்களா வந்து வரணும் அப்படின்னு. அந்த திறன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க தனிப்பட்ட திறன் கிடையாது, எம்ப்ளாயபிலிட்டி. கல்வி நோக்கம் வந்து நம்ம வேலை கிடைக்கணும், நீங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருந்தீங்கன்னா அந்த கல்வியினால பயன் கிடையாது. அதனால எம்ப்ளாயபிலிட்டி அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அப்ப திறன் அப்படின்றது என்ன திறன், தொழிற்சாலைக்கு தேவையான திறன், மனித வளங்களை வந்து தொழிற்சாலையில எஃபெக்டிவா யூஸ் பண்ணக்கூடிய திறன். அதுலதான் வந்து இண்டஸ்ட்ரி 4.0 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரட்சி, தொழிற்சாலைக்கு தேவையான திறன்களை வந்து வளர்க்கக்கூடிய மையம், அதுதான் இவங்களுடைய நோக்கம். அதுலதான் வந்து இந்த செக்டார் ஸ்கில்லு, அவங்க அசஸ்மெண்ட், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு கோர்சஸ் நடக்கும், அந்த கோர்சஸ்ல இவங்க அசஸ் பண்ணி இவங்களுக்கு எவ்வளவு திறன் வளர்ந்துருக்குது அப்படின்றத செக் பண்ணுவாங்க. அதுல வந்து இவங்க எல்லாருடைய கான்ட்ரிபியூஷனும் இருக்கு. அடுத்தது இன்னொரு இது பாத்தீங்கன்னா, தீன் தயாள் உபாத்யாயா கிராமீன் கௌசல்யா யோஜனா. இது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ரூரல்ல கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் டிராப் அவுட்ஸ், அவங்க வந்து பாதியிலே இடையிலேயே பள்ளி கல்வியை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கான வாழ்வாதாரம் என்ன அப்படின்னு சொல்லினாக்கா இல்லை. அதனால இந்த ப்ரோக்ராம் பாத்தீங்கன்னாக்கா அந்த கிராமத்துல பள்ளி கல்வியை பாதியிலேயே நிறுத்தப்பட்ட மாணவர்களுக்காக மட்டும்
இந்த ப்ரோக்ராம் வச்சிருக்காங்க அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள கூட்டிட்டு போய் அவங்களுக்கு வந்து எந்தெந்த ஏரியால இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த ஏரியாக்கான திறன்களை வந்து வளர்க்கறது. இப்போ இந்த திறன்களை வளர்த்தனா ஆட்டோமேட்டிக்காவே வந்து அவங்களுக்கு வேலை கிடைச்சிரும்ல, அதுக்காக ஏற்பட்டப்பட்ட இந்த ஸ்கீம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா இப்போ டெக்னிக்கல் இன்டர்ன் ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு, இது எங்கே அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா ஜப்பானில் வந்து இங்கே இருக்கிற மாணவர்களை வந்து நல்ல திறன் வாய்ந்த மாணவர்களை செலக்ட் பண்ணி அவங்க வந்து ஜப்பானுக்கு அனுப்புகிறாங்க. இந்த ஏரியாவில் அந்த அக்ரிகல்ச்சரு, டெக்ஸ்டைலு, ஃபுட் ப்ராசஸிங், கன்ஸ்ட்ரக்ஷன் இது மாதிரி நிறைய இதில் வந்து செலக்ட் பண்ணி அங்கே போய் அவங்களோட இண்டஸ்ட்ரியில் அவங்க கற்றுக்கிறது அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமை வந்து இது பண்ணிட்டு. இப்போ வெளிநாட்டில் போய் ஒருத்தன் திறனை கழுத்துட்டு வரான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவன் இங்கே உள்ளார வந்த உடனே அவனுக்கு சாதாரணமாக இங்கே இருக்கிறவனுக்கு கொடுக்குற சம்பளமோட பல மடங்கு அதிகமாயிடும். இந்த ப்ரோக்ராமும் வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்டு தான் செய்யுது, மாணவர்கள் வந்து நல்ல நிலையை மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக செய்யக்கூடிய ஒரு ப்ரோக்ராம். அது இல்லாமல் இன்ஸ்டியூட் ஃபார் ஆண்டர்பிரினர்ஷிப் கேரி டெவலப்மெண்ட் அப்படின்னு ஐஇசிடின்னு சொல்லிட்டு ஒரு எங்க யூனிவர்சிட்டியில இருக்குது. இதுல வந்து நிறைய 100க்கு மேற்பட்ட ப்ரோக்ராம் வந்து இருக்குது, டிப்ளமா கோர்ஸ், சர்டிபிகேட் கோர்ஸ் எல்லாமே இருக்குது. இதுல என்ன பண்றாங்கன்னா தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய பள்ளிகள்லயும் கல்விகள்லயும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை செலக்ட் பண்ணிட்டு இவங்க அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்க இருக்கா இல்லையா அப்படின்றத இங்க போய் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அவங்க கொடுத்த உடனே அவங்க வந்து அவங்க டீச்சர்ஸை வச்சு இவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க, அந்த டீச்சர்ஸ்க்கு எப்படி நடத்தணும் அந்த கோர்ஸை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அதை நடத்துவாங்க. ஆனால் வந்து அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து யூனிவர்சிட்டி கொடுக்கும். அப்போ நீங்கள் பாடம் படிக்கும் போது 8வது 9வது எந்த கிளாஸ் நீங்கள் படிச்சீங்கனாலும் அந்த படிச்சுட்டு இருக்கும்போதே கூடையே வந்து உங்களோட திறன் சார்ந்த சர்டிஃபிகேட்டையும் வாங்கிடுவீங்க. அப்போ நீங்கள் +2 முடிச்சுட்டு அதுக்கு மேலே என்னால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட ஏற்கனவே நீங்கள் இந்த வாங்கி வச்சிருக்க சர்டிஃபிகேட் மூலமாக வேலைக்கு போயிடலாம். இல்லை அதுக்கு மேலே அந்த சர்டிஃபிகேட்டையும் பயன்படுத்தி அது மூலமாக நீங்கள் அடுத்த டிகிரிக்கும் நீங்கள் போகலாம். அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்கு. வாய்ப்புகள் வந்து நிறைய ஏற்கனவே நான் சொல்லி மாரி கொட்டி கிடக்கு. நம்ம அள்ளிக்கிட்டு போக வேண்டியதை அதை தேடி எடுக்க வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. ஏன்னா 1-2 இருந்தால் ஈஸியாக செலக்ட் பண்ணிட்டு போயிடலாம். அப்போ நிறைய இருக்கும்போது அதை செலக்ட் பண்ணக்கூடிய அறிவும் திறனும் நம்மளுக்கு இருக்கணும். நமக்கு எது வரும், நமக்கு பொருத்தமானது எது, அதே போல் உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் வந்து தனித்தனி ஃபீஸ் இருக்குது. அப்போ அதுக்கு நம்ம அஃபோர்டபிலிட்டி, நம்மளால எவ்வளோ பே பண்ண முடியும், நம்மளுடைய சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி ஆனது கோர்ஸை வந்து நம்ம எடுத்துட்டு உடனடியாக நம்ம வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வாய்ப்புகளை வந்து சரியான முறையில் நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தீன்தயாள் உபாத்யாயா கௌஷல் கேந்திரா, டிடி கௌஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து யூஜிசி, யூஜிசி என்றதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன். அதுதான் வந்து எல்லா ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு வந்து இப்போ என்ஜினியரிங்கில் ஏஐசிடி அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு என்ஜினியரிங் தனியாக, மெடிக்கலுக்கு தனியாக, அது மாதிரி இருக்குது. ஜென்ரலாக வந்து அந்த ஹையர் எஜுகேஷனை வந்து பார்க்கக்கூடியது வந்து யூஜிசி, யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் சொல்லிட்டு. இவங்க வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க பிஓக்கு, பேச்சுலர் ஆஃப் வொக்கேஷ்னல் எஜுகேஷன், அந்த மாதிரி ஒரு டிகிரி 3 வருஷம். அந்த டிகிரி யார் யார் எங்கெங்கெல்லாம் அப்ரூவல் கொடுத்துருக்காங்கனாக்க கம்யூனிட்டி காலேஜுக்கு கொடுத்துருக்காங்க, அந்த யூனிவர்சிட்டிஸுக்கு கொடுத்துருக்காங்க, எல்லா சென்ட்ரல் யூனிவர்சிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த இது அது வந்து இந்த 2F12Bன்றது வந்து ஒரு ஸ்டேட்டஸ் அவங்க யூனிவர்சிட்டிக்காக கொடுக்கக்கூடியது. அது அது நாக் அப்படின்றது வந்து தர மதிப்பீடு. ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனுக்கும் வந்து அதுக்கான ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது. அவங்க வந்து நான் ஒரு 7 கிரைட்டீரியா அடிப்படையில் இந்த இன்ஸ்டியூட் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது அப்படின்றத பொறுத்து ஒரு அதுக்கான A+, A++, B அப்படின்ற மாதிரி அவங்க கிரேடு கொடுப்பாங்க. நீங்கள் யூனிவர்சிட்டி இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், யூனிவர்சிட்டியோ காலேஜோ அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அக்ரெடிட்டட் வித் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி செல்ஃப் ஃபைனான்சிங்கு யூஸ்வலாக கொடுக்கறது கிடையாது. சில சமயம் வந்து செல்ஃப் ஃபைனான்சிங் போல வந்து நாக்கு இதெல்லாம் போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அவங்க இந்த கோர்ஸை நடத்தலாம். ஆனால் இங்கே வந்து யூனிவர்சிட்டி யூஜிசி வந்து அவங்களுக்கு வந்து கிராண்ட் கொடுக்காது, பணம் கொடுக்காது. மற்ற எல்லா இடத்துக்கும் வந்து அங்கேருந்து சென்ட்ரல்லேருந்து வந்து பணம் வரும். அதுதான் வந்து வித்தியாசம் இதுக்கு. அப்போ நீங்கள் சூஸ் பண்ணக்கூடியது வந்து ஒருத்தவங்க தனியாக தனிப்பட்ட முறையில் நடத்துனாங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து கூட தான் இருக்கும். ஆனால் இதே வந்து ஒரு கிராண்ட் வந்து அவங்க நடத்துனாங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கம்மியாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கிறணும். இப்போ இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வொக்கேஷ்னல் எஜுகேஷனில் வந்து முதல் வருஷம் மட்டும் படிச்சுட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கனாக்கா அதில் வந்து டிப்ளமான்னு கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து அந்த எக்ஸிட் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில்
நீங்க 3 வருஷம்னா மத்த கோர்சஸ்லாம் வந்து போய் சேர்ந்தீங்க அப்படினா 3 வருஷம் முடிச்சாதான் உங்களுக்கு அந்த டிகிரி கொடுப்பாங்க இடையில நீங்க ஒரு வருஷத்துல போயிட்டீங்க அப்படினு சொன்னா டிஸ்கண்டினியூட் அப்படினு தான் கொடுப்பாங்க ஆனா இதுல அப்படி கிடையாது 1 இயர் முடிச்சிட்டு எனக்கு போதும் அப்படினு சொல்லிட்டு போனீங்க அப்படினு சொல்லி சொன்னா அதுல வந்து ஒரு டிப்ளமா முடிச்சிருக்கேன் சொல்லி கொடுத்துருவாங்க அதே கோர்ஸ்ல 2 வருஷம் முடிச்சிங்க அப்படினு சொல்லி சொன்னாக்க அட்வான்ஸ் டிப்ளமான்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க 3 வருஷம் முடிச்சிங்கனாக்க அந்த பிஓக்கு டிகிரி கொடுத்துருவாங்க இது மாதிரியான ஒரு ப்ரொவிஷன் வந்து அதுல வந்து கொடுத்துருக்காங்க வொகேஷனல் எஜுகேஷன் படிக்கும் போது அந்த ஒரு ஐடியாக்கு பாருங்க அவங்க எங்கெங்கெல்லாம் ரெக்ரூட்டர்ஸ் வராங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய கம்பெனி பாருங்க பார்லே டாபர் நெஸ்லே அமுல் மஹேந்திரா பஜாஜ் டயோட்டா ஹுண்டாய் ஆடி இந்த மாதிரி இதுல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏன்னா நிறைய கோர்சஸ் இருக்குது அந்தந்த கோர்சஸ் யார் நல்லா செலக்ட் நல்லா படிக்கிறாங்களோ அவங்களோட ரெக்ரூட்டர்ஸ் வந்து அங்கேயே எடுத்துட்டு போயிடுறாங்க ஏன்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு திறன் வாய்ந்தவர்கள் தான் அவங்களுக்கு வேணும் அதனால வந்து வொகேஷனல் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து கம்மியானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க வேண்டியது யார் யாருக்கெல்லாம் வந்து நம்மளால ரொம்ப அதிகமா படிக்க முடியாது உடனடியே நமக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அவங்க குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்க உடனே வந்து இந்த மாதிரியான ஒரு கோர்ஸ் சேர்ந்து அது மூலமா வந்து உடனே உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும் நீங்க சீக்கிரம் படிச்சு முடிச்சுட்டு நல்லா வேலைக்கு போனீங்கன்னா அதுக்கான உங்களுக்கு திருப்பி பணம் வந்துடும்ல அதனால அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது பெரிய பெரிய கம்பெனில இருந்து வந்து எடுத்துட்டு போறாங்க ஏன்னா எங்க யூனிவர்சிட்டிலேயே இருக்குது எங்க மாணவர்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொரு இதுல வந்து பிளேஸ் ஆயிடுறாங்க படிச்சு முடிச்ச உடனே அந்த மாதிரி தொழில் சார்ந்த கல்வி அவ்வளவுதான் அது இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம வந்து ஒரு நிறைய மனசு மைண்ட்ல பூராவுமே வந்து பரல ஒட்டடைகளையும் குப்பைகளையும் சேர்த்து வச்சுக்கிறோம் எப்ப பார்த்தாலும் இப்ப இது மாதிரி நம்ம சேர்த்து வச்சுக்கிறதுனால நல்ல விஷயங்கள் வந்து நம்ம மைண்டுக்குள்ள என்ட்ராகிறதுக்கு இடமே இல்லை ஒரு பள்ளியில வந்து படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எல்லாரும் நமக்கு தகுந்த மாதிரியே நடந்துக்க முடியாது எல்லாரும் மாறுபட்ட மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான மனிதர்கள்னு அவங்களுடைய இதுக்கு தகுந்தாப்புலதான் அவங்களோட குணங்கள் வெளிப்படும் அவங்க எப்படி நமக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படி வாய்ப்பே இல்லை உலகத்திலேயே அந்த வாய்ப்பு கிடையாது எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க நடந்துக்குவாங்க அப்ப ஒவ்வொருத்தவங்க நடந்துக்கிறாங்கன்னா அந்த விஷயத்தெல்லாம் என்ன பண்றீங்க நாயசியா அவங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அதை செஞ்சாங்க 5 வருஷத்துக்கு முன்னாடி இதை செஞ்சாங்க அதெல்லாம் ரொம்ப அவசியமா அது என்ன செஞ்சதை வந்து மாத்த முடியுமா அதுக்கான மாத்துறதுக்கு வழியே கிடையாது அப்ப செஞ்சதை மாத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றப்ப அதை பத்தி யோசிக்கிறதுனால என்ன பயன் அதனால எப்பயுமே வந்து மைண்டை வந்து எப்பயுமே ஃப்ரீயா வச்சிருக்கணும் குப்பைகளை சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா மைண்ட் என்ன குப்பை தொட்டியா குப்பைகளை சேர்த்து வச்சுக்கிறதுக்கு அப்ப நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் இது மாதிரி விஷயங்கள் நல்லா படிக்க அடுத்து நான் என்ன பண்ணணும் அதுக்கான என்ன இல்ல இதுக்கான திறனை நம்ம எப்படி வளர்த்துக்கணும் இதுக்கான நாலேஜ் என்ன இப்படி நீங்க வந்து அடுத்தது உங்க வாழ்க்கையை மேம்படுறதுக்கான விஷயங்களை போய் அவங்கள்ட்ட கேட்கறது இவங்கள்ட்ட கேட்கறது படிச்சு பாக்குறது அப்ப ஒரு ஒரு ப்ரொடக்டிவா நம்ம திங்க் பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து குப்பைகள் வந்து நம்ம மைண்ட்ல சேராம நம்ம வந்து வச்சுக்க முடியும் அதை முதல்ல நம்ம பழகணும் அடுத்தது மனப்பான்மை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா உங்களோட உயரத்தை வந்து நிர்ணயிக்கக்கூடியது உங்க மனப்பான்மை தான் நான் இந்த உயரத்தை எட்ட முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னாக்கா கண்டிப்பா எட்டலாம் ஏ என்னெல்லாம் முடியாதுப்பா நான் வந்து இப்படியே கீழே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா யாருமே மாத்த முடியாது அதுக்கு ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க 1000 பேர் குதிரையை கொண்டு போய் தண்ணி குடிக்க நிறுத்திடலாம் ஆனா 1000 பேர் அதை குடிக்க வைக்க முடியாது அப்படின்ட்டு அது மாதிரிதான் ஒவ்வொரு மனிதனும் கொண்டு போய் நிறுத்துற ஆசிரியர்கள் கொண்டு போய் நிறுத்துவாங்க பேரண்ட்ஸ் கொண்டு போய் நிறுத்துவாங்க எல்லாரும் கொண்டு போய் நிறுத்திடுவாங்க மாணவர்களாகி நீங்க தானே மனசு வைக்கணும் எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சினிமா போகணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா எப்படியாவது பாடுபட்டு போயிடுறீங்கல்ல அந்த மாதிரியான ஒரு தாக்கம் நான் இதை அடையறதுன்னா இது கண்டிப்பா செய்யணும் அப்படின்ற உங்க சினிமாக்கு போக வேணாம்னு சொல்லி சொல்லல தாராளமா போங்க அதே மாதிரி அந்த இதுல நீங்க காமிக்கக்கூடிய ஒரு துரிதத்தையும் ஒரு இன்ட்ரெஸ்டையும் நீங்க இதுலயும் காமிச்சிங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை நீங்க இப்ப பள்ளி பருவத்துல என்ன தவறு செய்யறீங்களோ அதுதான் உங்களோட வாழ்க்கை முழுவதும் வரும் ஏன்னா இங்கதானே நீங்க வந்து ஒரு திசை மாற்றப்பட்டு என்னுடைய வாழ்க்கை என்னவா இருக்கணும் அப்படின்றத சூஸ் பண்றதுதான் நீங்க கல்லூரியில போய் சேர்றது அப்ப இந்த இடத்துல நீங்க தவறு செஞ்சிட்டீங்கன்னா அந்த தவறு வந்து உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் வரும் அப்புறமா நினைச்சு பார்த்து ஒரு பிரயோஜனமே இல்லை அதனால நீங்க உங்களுக்கு நல்ல ஒரு மனப்பான்மை இருந்துச்சு அப்படின்னு சொல்லினா நீங்க அடைய வேண்டிய தூரம் வந்து வானமே இல்லைன்ற மாதிரிதான் கோபம் தான் வந்து ஒரு உங்களோட வயசுல நான் அதிகமா பாக்குறேன் எதுக்கெடுத்தாலும் அப்பா சொன்னா கோச்சுக்கிறீங்க டீச்சர் சொன்னா கோச்சுக்கிறீங்க சில பேர் போய் பார்த்தாக்க பள்ளிக்கே வராம நின்றுடுறது இல்லைன்னாக்க வேற ஏதாவது தவறான நடவடிக்கைகள்ல ஈடுபடுறது இது மாதிரினா
கோபம்ன்றது வந்து நீங்க நினைக்கலாம் வந்து அது அடுத்தவங்களுக்காக நம்ம பாதிக்க வைக்கிறதுக்காக நாம் செய்யறோம் ஒரு காலம் கிடையாது. நீங்க கோபப்படும் போது உங்களதான் வீணாக்கிக்கிறீங்க, உங்க உடம்பு வீணாகுது, உங்க மனசு வீணாகுது. பயங்கர கோபம் வரும்போது வயிற்றுல பார்த்தீங்கன்னா புளிய கரைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன, உங்கள் வயிறில் வந்து ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் நிறைய செக்ரீட் ஆகுது, அது வந்து உங்கள் வயிறை வந்து அரிக்கக்கூடிய ஆசிட் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியாத படிச்சிருக்கீங்கல்ல, வயிறை பூரா புண்ணாக்கி விட்டுரும். அது மட்டும் இல்லை, உங்கள் மூளையில் வந்து கார்டிசால்ன்ற ஒரு திரவம் சுரக்கும், அது எல்லாம் உங்களோட நெகட்டிவிட்டிக்குனால செய்ய முடியாது. எனக்கு உடம்பு பூரா சொல்லி விட்டுரும் அந்த நெகட்டிவ்னஸ், ரத்தம் கொதிக்கிற மாதிரி இருக்கும், ஹார்ட் வேகமாக பம்ப் பண்ணும், வேர்க்கும், எல்லா அங்கங்களையும் சேர்த்து வீணாக்குறீங்க. ஆனா என்ன நினைச்சுக்குவீங்க, நம்ம கோபத்துல அவனை திட்டிட்டோம்னா அவன் வந்து வருத்த அவன் கண்டுக்கவே மாட்டான், அவன் பாட்டு போயிட்டு இருப்பான் நீங்க சொன்னதை காதல கூட வாங்காம. அதனால கோபம் வரும்போது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நம்ம அவங்கள திட்டுறோமா, அவங்கள வீணாக்குறோமா, நம்மள வீணாக்குறோமா அப்படின்றத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னு. இது வந்து பிராக்டிஸ், அப்படியே நான் இன்னைக்கு சொல்லிட்டேன்னா நாளைக்கே நீங்க தெரிஞ்சிருவீங்கன்னு எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு சமயம் யோசிக்கணும், ஒரு நாளில் ஒரு 10 தடவை கோவப்படுறீங்க அப்படின்னு சொன்னா, சரி நாளையிலேருந்து ஒரு தடவையாவது நம்ம நம்மளை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. சரி அம்மா சொன்னாங்களா, சரி சொல்லிட்டு போட்டோம், ஏன் நம்ம இது அவங்க மனசு கஷ்டப்படும்ல. ரெண்டாவது நம்ம உடம்பு தானே, ரெண்டாவது இல்லை முதலாவது நம்ம உடம்பு தானே வீணாவது அப்படின்ற ஒரு எண்ணம். ஏன்னா கோவப்படுறவன் என்னைக்குமே ஒரு நல்ல முடிவை வந்து எடுக்கவே முடியாது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ புத்தி மட்டாக இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து நல்ல ஒரு டெசிஷன் எடுக்க முடியும், நல்ல செயல்களை எப்படி செய்ய முடியும்? இப்போ இதை திரும்ப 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 திரும்ப, ஏன்னா நாளுக்கு நாள் அதிகப்படுத்திட்டே போகுது தவிர குறைய மாட்டேங்குது. அதனால இதை வந்து நீங்கள் முதல்ல வந்து கவனத்தில் வச்சுக்கிட்டு அதில் எவ்வளோ தூரம் நம்மளால் குறைச்சிட்டு நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்றத யோசிக்கணும். ஏன்னா உங்கள் உடம்பை நீங்கள் தான் பாதுகாக்கணும், கடைசி வரைக்கும் உங்களோட வர்றது வேற யாரும் கிடையாது, உங்கள் உடம்பை மட்டும்தான். அப்போ அதை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றத நீங்கள் யோசிச்சுக்குங்க. அதே போல முடிவெடுத்தல் தான் அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் இருக்கணும். இப்ப இந்த கோவப்பட்டுக்கிட்டு ஆத்திரப்பட்டுக்கிட்டு அவன் பண்றான் இவன் இது பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா யாரையுமே நீங்க கம்பேர் பண்ணாதீங்க. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு, நம்மளை விட பெஸ்டா ஒருத்தன் இருந்துகிட்டே தான் இருப்பான் உலகத்துல, ஏன் அவங்கள கம்பேர் பண்ணணும்? நம்மளோட திறனும் அவனோட திறனும் ஒன்னா, நம்மளுடைய சூழ்நிலையும் அவனோட சூழ்நிலையும் ஒன்னா, எதுலையுமே பார்த்தீங்கன்னா அவன் வித்தியாசப்படுவான். அதனால வந்து ஒரு நீங்க போக வேண்டிய இலக்கு என்ன அப்படின்றத நீங்க சூஸ் பண்ணிக்கணும். என்னுடைய நாலேஜுக்கு நான் வந்து அங்கே இந்த இடத்துக்கு அடைய முடியும், சரி அப்போ கரெக்டான அந்த பாதையை நோக்கி அப்படியே போகணும். அவன் போற வழியில போய் பார்க்கறது, இவன் போற வழியில போய் பார்க்கறது, அப்புறம் ஒன்றும் முடியலன்ட்டு திருப்பி வர்றது, அப்போ நமக்கான பாதை காணாம போயிடும். அப்ப நம்ம எந்த இடத்துக்கு அடையணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு அடையறதுக்கான பாதையிலேயே எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த இடத்த போய் அடையணும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு கன்சிஸ்டன்ட் மைண்டோட போனோம். அப்ப முடிவு எடுக்கணும், எனக்கான பாதை இதுதான் அப்படின்றத ஒரு முடிவு எடுத்தீங்கன்னாதான் நீங்க அந்த பாதையில பயணிக்க முடியும். இந்த பக்கம் அந்த பக்கமும் திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்மளை சுத்திலும் 1000 பாதைகள் இருக்கும், அதையெல்லாம் அடையணும் அப்படின்னு சொன்னா அடைய முடியாது. அதனால அதை வந்து நம்ம எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது வந்து முக்கியமானது வந்து உங்களை பாதி நேரம் நிர்ணயிக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா உணவு. எந்த அளவுக்கு நீங்க வந்து நல்ல உணவை சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட மூளை உடம்பு எல்லாமே உங்களுக்கு வந்து கூட வரும். நீங்க என்னன்னா பிடித்த உணவு, சுவையான உணவு, என்னைக்குமே உலகத்துல சுவையான உணவு அப்படின்றது உடம்புக்கு நல்லதா இருக்கவே முடியாது. உடம்புக்கு நல்லதா இருக்கிற உணவு வந்து ரொம்ப சுவையா ஓரளவுக்கு சுவையா இருக்கல. இப்ப பர்கர் பிடிக்குது, பரோட்டா பிடிக்குது அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி இருக்காது வெஜிடபிள். இருந்தாலும் கூட உங்களுடைய நலன் கருதி, ஏன்னா உங்களை நீங்க தானே பாத்துக்கணும், யார் பாத்துக்குவா? உங்களையே நீங்க நேசிக்கல அப்படின்னு சொன்னா மத்தவங்களை வந்து நேசிக்கவே முடியாது. அப்ப உங்களை நேசிச்சீங்கன்னா எப்பயாவது ஒருக்க சாப்பிடுங்க, உங்களை பிடித்த உணவை சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டேன். உங்களுடைய பாடத்துக்கு நீங்க கற்பித்து கல்வியை கற்பதற்கு கண்டிப்பா உணவோடைய ரோல் வந்து மிகப்பெரிய ரோல். அது வந்து உங்களுக்கு புரியுமா புரியாதா அப்படின்றது தெரியல எனக்கு, ஆனா வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் அவன் அட்லீஸ்ட் இப்ப எரிஞ்சு யோசிங்க, உணவு எப்படி நம்மளுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. எல்லாரும் போய் மொபைலில் வச்சுட்டு அதை பார்க்குறீங்க, இதுமாதிரி வேண்டாத விஷயங்கள்லாம் பார்க்குறீங்கல்ல. அப்போ ஒவ்வொரு உணவும் உங்களோட வாழ்க்கையை மேம்படுறதுக்கு எந்த விதத்தில் உதவி செய்யுது அப்படின்றத பாருங்க. அதனால உணவு பல சமயங்களில் இப்போ எப்படி கொரோனா வந்தவொடனே எல்லாரும் முன்னாடி கஷாயம் குடிச்சிங்களா, இஞ்சியை போடுறதும் இந்த இதை கிராம்பு போடுறோம், அதெல்லாம் வந்து இயற்கையாக உணவுலேயே டெய்லி சாப்பிட்டுட்டு இருந்தது. ஆனால் அதெல்லாம் அப்போ விட்டுவிட்டு தனியாக போட்டு இப்போ கஷாயம் போட்டு குடிச்சிட்டு இருக்கிறோம். சப்பா அப்ப எப்படி முடிஞ்சிச்சு, அப்ப தேவை ஏற்பட்டா செய்றீங்கல்ல. அதே மாதிரி டெய்லியுமே
என்னைக்காவது ஒரு நாளைக்கு உங்க பிடிச்ச உணவை சாப்பிடுங்க. நூடுல்ஸ் ஈஸியா இருக்குது, ஆனா அது எந்த அளவுக்கு உடம்ப கெடுக்குது. மைதாவோட ப்ராடக்ட் எல்லாமே வந்து உங்களுடைய சில சமயம் உங்களுக்கு படிப்புல நாட்டம் இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு கண்டிப்பா உணவோட ஒரு தாக்கம் இருக்கும். ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றீங்க, எனக்கு புஸ்தகத்தை எடுத்தாலே தூக்கம் வருது அப்படின்னு சொல்றீங்கன்னா அதுக்கான உணவோட தாக்கம், நல்ல உணவை சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அது கண்டிப்பா இருக்காது. ஏன்னா உங்கள்கிட்ட சத்து இல்லை, ரத்த சோகை வந்திருக்கும், அதனால உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு டயர்ட்னஸ் இதெல்லாம் வருது. அதனால இதெல்லாம் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்குங்க. நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்னு யோசிக்க கூடாது. இதுல ஒரு விஷயம் சொல்றோம்னா அந்த விஷயத்துல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்றத நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க. நான் சொல்றேன்றதுக்காக நீங்க கேட்கணும் அவசியம் கிடையாது. நீங்களா சில விஷயங்கள் வந்து யோசிச்சு பார்க்கணும், இது ஏன் இப்படி இருக்கு, இதுக்கு காரணம் என்ன, இதை இப்படி ஒரு நாள் சாப்பிட்டுதான் பாப்பமே அப்படி கூட யோசிங்க. இதை சாப்பிட்டு ஒரு வாரம் நம்ம இந்த மாதிரியான நல்ல உணவுகளை சாப்பிட்டுட்டு நமக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? வித்தியாசம் தெரிஞ்சதுன்னா நீங்க திருப்பி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு ட்ரையலாவது பார்க்கலாம். அப்ப வந்து உங்களுக்கே புரியும் உண்மை என்ன அப்படின்றது. அதே போல நம்மளோட டேர்ன், நம்ம வந்து ஒரு கியூல நிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்க, நம்ம கியூல வந்து நீங்க பத்தாவது ஆளா நிக்கலாம், நூறாவது ஆளா நிக்கலாம், எழுபதாவது ஆளா நிக்கலாம், எங்க நின்று இருக்கான் பாவம் ஒவ்வொருத்தனா போ, நமக்கு முன்னாடி இருக்கிறவன் போய் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை அடையணும்னா அதுக்கான ஒரு கால நேரம் இருக்குது. ஒரு சமையல் பண்ணணும்னா, ஒரு ட்ரெஸ் பண்ணணும்னா, ஒரு காலேஜ் போய் எந்த ஒரு விஷயத்துக்குமே நீங்க அரை மணி நேரம் டிராவல் பண்ணாதான் போக முடியும். காலையில ஒரு சீக்கிரம் எந்திரிச்சாதான் இத்தனை மணிக்கு பஸ் பிடிக்கும். எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்குல்ல, அந்த கால அவகாசத்துக்கே வெயிட் பண்ணாம எனக்கு அப்படி இன்ஸ்டண்டா எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா எப்படி கிடைக்கும்? இன்ஸ்டண்டா எந்த ஒரு விஷயம், இன்ஸ்டண்டா கிடைக்கிற எந்த விஷயமுமே வந்து அது ஒரு நிரந்தரமா இருக்காது. அதுக்காக நம்ம முயற்சி செய்து அதுக்கான கால நேரம் வரைக்கும் காத்திருந்து, இப்ப சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ரைஸ் வேகிற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா தானே, இல்ல என்னால வெயிட் பண்ண முடியாது எனக்கு அடுத்த நிமிஷமே வேணும்னு அரிசியத்தான் சாப்பிடணும், இல்ல பாதி வெந்ததை தான் சாப்பிட முடியும். சோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்த அடையணும்னாலும் அதுக்கான ஒரு கால அவகாசம்ன்றது கண்டிப்பா இருக்கு. அது வரைக்கும் நமக்கு ஒரு பொறுமை இருக்கணும். இல்ல என்ன பண்றீங்க, பாதியிலேயே அந்த ப்ராசஸ் முடியறதுக்கு முன்னாடி இது என்ன நடக்கல அப்படின்ட்டு அப்படி தூக்கி போட்டுட்டு போயிடுறீங்க. அப்படி கிடையாது, அடையும் வரை. அப்ப அப்ப இலக்கு அப்படின்றது எப்படி அடையிறது? அப்ப எல்லாத்துலயுமே நம்ம அறவேக்காடு மாதிரியே இருக்கும், எதையுமே அடையிலையே. அப்ப நம்ம நம்ம எதுக்கு வாழ்றோம், நமக்கு மேலேயே ஒரு விரக்தி வந்துடும். அதனால கொஞ்சம் பொறுமையா, இது ஏன் நடக்கல, ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னு சொல்லி சார் என்ன நடக்கல, என் மேல தப்பா, இல்ல இதுல வேற ஏதாவது இதை பத்தியான அறிவு எனக்கு இல்லையா, ஏன் இது நடக்காம போச்சு, இல்ல நான் ரொம்ப அவசரப்பட்டு செஞ்சதால அவசரமா செய்யக்கூடிய காரியம் பதறும் அப்படி சிதறும் அப்படின்வாங்க. அப்ப எதையுமே வந்து ஒரு பொறுமையா கையாளும் போது சட்டுன்னு செய்யலாம். படபடன்னு செய்யறன்றதுக்காக ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு போய் வைக்கணும்னா படபடன்னு செஞ்சு அதை இந்த பக்கம் போட்டு அந்த பக்கம் போட்டு அப்புறம் திருப்பி பொறுக்கி எடுத்து இன்னும் நேரம் தான் அதிகமாகும். அதனால ஒரு கான்ஃபிடென்ட்டா கரெக்டா கொண்டு போய் வச்சுட்டு நம்ம போகணும், இல்ல அதுக்கப்புறம் முன்னாடியே பிளான் பண்ணணும். அதனால பொறுமைன்றது வந்து ஒரு விஷயத்த அடையணும்னா அதுதான் வந்து உங்களுக்கு பேசிக் இது. அடுத்தது வந்து தயார் நிலை, ப்ரிபேர்ட்னஸ். எந்த ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதுக்கான ஒரு தயார் நிலையை வந்து நம்மளை தயார்படுத்திக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா எந்த விஷயத்தையுமே நம்மளால செய்ய முடியாது. இப்போ காலையில இந்த ப்ரோக்ராம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க காலையில ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே உங்களோட லேப்டாப்போ உங்களோட மொபைலையோ எல்லாத்தையும் எடுத்து அவங்க எந்த லிங்க் அனுப்பிச்சிருக்காங்கன்னு பார்த்து இன்டர்நெட் கனெக்ஷன் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து ஒரு தயார் நிலையில வந்திருந்தீங்கன்னா தானே இதை அட்டன் பண்ண முடியும். பத்து மணிக்கா போய் அப்பதான் அதை தேடுறது இதை தேடுறது இப்படி ஒண்ணு ஒண்ணு செஞ்சுட்டு இருந்தோம்னாக்க நம்ம என்ன செய்யணுமோ அந்த வேலையை வந்து சரிவர நம்மளால செய்யறதுக்கு முடியாது. அடுத்தது வந்து நம்ம மேம்பாடு அப்படின்றது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மள்ட இருக்கக்கூடிய வேண்டாத விஷயங்களை வந்து செதுக்கிறது. அந்த மாதிரி கொஞ்சம் யாரோ ஒரு அன்மியூட் பண்ணாம பேசிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் மியூட் பண்ணிக்கீங்க. அவசியம் கிடையாது. நம்ம ஓரளவுக்கு வளர்ந்துட்டோம், இந்த வயசுல போய் நீ செய்யறது தப்பு அது செய்யறது தப்பு அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களோட வயசு வந்து அதை ஏத்துக்க மறுக்குது. அப்ப அதை ஏத்துக்க மறுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்களே இல்ல அதை கண்டுபிடிக்கணும். நான் வந்து இன்னைக்கு வந்து நான் எப்பயுமே வந்து 8 மணிக்கு தான் எந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா ஏன் 8 மணிக்கு எந்திரிக்கணும்? நாளைக்கு வந்து ஒரு 7:30 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம்ல.
எட்டு மணிக்கு எந்திரிக்கிறதுன்றது ஒரு நல்ல ஹேபிட் இல்லையே. பத்து மணி வரைக்கும் தூங்குறது, இப்ப எல்லாம் வீட்டுல இருக்கான் ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு சொல்லி சொல்லும் போது 12 மணிக்கு ஒன்னா காலையில சாப்பிடாம 12 மணிக்கு எந்திரிச்சு சாப்பிடுறது, அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து அதனால என்ன போயிருச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, ஆனா நிறைய போயிடுச்சு. என்னைக்கு வந்து இதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து பின்னாடிதான் தெரியும் உங்களுக்கு, அன்றைக்கே இன்ஸ்டன்ட்டா தெரியணும்ன்றது அவசியம் இல்லை. அப்ப எதுக்காக நான் 12 மணிக்கு நான் வந்து எந்திரிச்சிட்டு இருக்கேன், நான் நாளையில இருந்து கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு என்னோட வேலைகளை முடிக்கிறதுக்கு பார்ப்போம். எவ்வளவோ விஷயங்கள் தெரியும், நான் பாட புஸ்தத்தையே மட்டுமே தான் படிக்கணும் அப்படின்றது கிடையாது. அதே போல கிளாஸஸ்ல நீங்க பாட்டுக்கு ஆன் பண்ணி விட்டுட்டு மற்ற வேலையை செய்யறீங்க, யாருக்கு நஷ்டம்? உங்களுக்கு தான் நஷ்டம். நீங்க என்ன புஸ்தகத்தை பார்த்து நம்ம பரீட்சை எழுதிடலாம், வீட்டுல இருந்து தானே எழுதுறோம், ஆன்லைன் எக்ஸாமினேஷன் தான் நினைக்கிறீங்க. ஆனா என்னன்னா இப்பயே ஒரு ரீசெண்டா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன், யாரெல்லாம் 21ல பாஸ் பண்ணாங்களோ அவங்க எல்லாம் வந்து அந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கே தகுதி இல்லை அப்படின்றத அதுல போட்டிருக்காங்க, அவங்க வேண்டாம் அப்படின்ட்டு. அதனால இப்ப என்னன்னா மத்தவங்க கூட வந்து ஒழுங்கா படிச்சு வந்தவனுக்கு கூட பிரச்சனை, அவனுக்கு திறன் இல்லைன்னா கூட அவன் வந்து உள்ளார அந்த இன்டர்வியூக்கு போறதுக்கு தகுதியா இருக்கான். இப்ப இந்த இடத்துல இந்த வருஷமெல்லாம் பாஸ் பண்ணவங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து அவங்கள ப்ரூவ் பண்ணணும், டபுள் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துருச்சு. அப்ப அதனாலே வாழ்க்கை இலகுவா போயிரும் நினைக்காதீங்க. எப்ப ஒரு தவறு நடக்குதோ அதோட தவறோட ரிஃப்ளெக்ஷன் கொஞ்சம் லேட்டா தெரியும். அதனால அப்ப திறன்கள், ஐயோ நம்ம இப்படி இருந்தோம்னா பின்னால நமக்கு வேலை இல்லாம போயிடும், அப்ப அதுக்கான திறன்களை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள்கிட்ட என்னென்ன டக்கு டக்குன்னு கோச்சுக்கிறீங்களா, அதை கொஞ்சம் மினிமைஸ் பண்ணுங்க. டக்குன்னு நான் வெயிட் பண்ண மாட்டேன்றேன், எனக்கு அவசரமா எல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறேன்னா, அது மாதிரி ஒவ்வொரு என்னென்ன வேண்டாத விஷயங்கள் உங்கள்கிட்ட இருக்கோ அதை நீங்க ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து நீங்க குறைக்கிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்ப வேண்டாத விஷயங்களை நீக்கும் போது நீங்க பெஸ்டா வந்துருவீங்க. அதே போல நேர்மறை என்ன வேணும், ஒரு காலேஜுக்கு போகும்போதே ஒரு பிளஸ் டூ பரீட்சை எழுதும் போது நான் பாஸ் ஆவனா, இந்த காலேஜ் எனக்கு கிடைக்குமா, இப்படி எல்லாமே நெகட்டிவாவே யோசனை பண்றது. கண்டிப்பா கிடைக்கும், நான் அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுவேன், என்னுடைய திறன்களை நான் வளர்த்துக்குவேன், அப்ப நான் அந்த இடத்துல நான் அடைவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட போகும்போது தானே வந்து அது நடக்கும். நீங்களே அது நம்பிக்கை இல்லாம ஒரு விஷயத்த அணுகும் போது பாத்தீங்கன்னா அது நடக்காம தான் போகும். ஏன்னா உங்க எண்ணங்கள் தான் உங்களோட வாழ்க்கை. எப்பயுமே எண்ணங்களுக்கு வந்து வலிமை உண்டு. ஒரு விஷயத்த அடையணும் அப்படின்ற போது, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த சினிமாவுக்கு போகும்போது இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகும்போது எப்படியாவது போயிடணும், எந்த பொய்யாவது வீட்டுல சொல்லிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க பாருங்க, அந்த எண்ணங்கள் தான் அங்க போய் பார்க்க வைக்கிறது. அதே மாதிரி ஒரு காலேஜ்ல சேரணும், எனக்கு இந்த ஒரு கோர்ஸ் வேணும், இதுவா நான் அடையணும் அப்படின்னா அந்த எண்ணங்கள் வந்து ஒரு ப்ரிடாமினா அவங்க கூட நேர்மறை எண்ணங்களா இருக்கணும். அப்துல் கலாம் ஐயா சொன்னார்ல, கனவு காணுங்கள், என்ன படுத்துக்கிட்டு கனவு காண்றதையா சொன்னாரு, அந்த கனவுன்றது வந்து உங்களை தூங்க விடாம அடிக்கக்கூடியது. நான் இந்த இதை அடையணும் அப்படின்னு சொன்னா, படுத்துட்டு இருந்தீங்கன்னா கூட ஐயோ இதை நான் செய்யலையே இன்னைக்கு, இதை செஞ்சு முடிச்சுட்டு படுக்கணும் அப்படின்னு உங்களை தூங்க விடாம அடிக்கக்கூடிய கனவா அது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அந்த மாதிரி நேர்மறை எண்ணங்களுக்கு எப்பயும் என்னால் முடியும், 4000 பேர் எழுதுறாங்க அதுல நான் எப்படி வருவேன் அப்படின்னு சொன்னா, அப்ப அதுல கூட ஒரு இது செலக்ட் ஆகிறவனுக்கு என்ன திறன் தானே இருக்குது, அவனுக்கு தகுதி அடிப்படையில எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அவன் ஏதோ ஒரு திறன் வச்சிருக்கான், அந்த திறனை நாம வளர்த்துக்கிட்டாக்க அது 4000 பேர் இருந்தாலும், 4 லட்சம் பேரா இருந்தாலும், 4 கோடி பேரா இருந்தாலும், அந்த 4 சீட்னா அந்த 4 சீட்ல உங்களுக்கு ஒண்ணு, அந்த அளவுக்கு நீங்க உங்களை வளர்த்துருக்கணும். அப்ப வந்து நேர்மறை எண்ணங்கள் வந்து உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும், உங்களோட இலக்கை அடைய செய்யும். அதனால எப்பயுமே நேர்மறை எண்ணங்களோட இருக்கணும். அப்புறம் இந்த கும்பல்ல கொய்த்தா போடுறது, எப்பயுமே எல்லாரும் போனாங்கன்னா இந்த பக்கத்துலதான் போகணும் அப்படின்றத அவசியம். நீங்க வந்து உங்களோட தனித்துவத்தை எப்பயுமே வெளிக்காமிக்கணும். 10/11 இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க, 10க்குள்ள 1 இருக்கணும், நான் என்னைய ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கேள்வி கேட்டோம்னா கூட உங்களுக்கு அது பதில் தெரியும், ஆனா நீங்க சொல்ல மாட்டீங்க. ஏன்னு சொன்னா அது சொல்றதுக்கு பயம், அந்த தனித்துவத்தை வந்து வெளிப்படுத்துறதுக்கான ஒரு பயம், எங்க தப்பாயிருமோ, அப்ப எதிர்மறை என்ன இருக்குது, தப்பானா என்ன, தப்பு இருந்தா திருத்திக்கிறோம். சோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம தனித்துவமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அதான் அதுக்கான விஷயங்களை வந்து நம்ம தேட ஆரம்பிப்போம். மனசுன்றது எப்பயுமே ஒரு குரங்கு மாதிரி, எதெல்லாம் நீங்க ரைட்டா செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து மாத்தி நீங்களே எந்திரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா கூட, இல்ல இல்ல பாட்டு கொஞ்ச நேரம் தூங்கு அப்படி. அப்ப எதிர்மறை எண்ணங்களை வந்து ஒரு மனசுக்குள்ள ஒரு உள்ளார சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்ப அதை மீறி நீங்க செய்யக்கூடிய செயல்கள் தான் வந்து உங்களை வெற்றியை நோக்கி அழைச்சு போகும். நீங்க அது சொல்றதெல்லாம் நீங்க கேட்டுட்டே இருந்தீங்கனாக்க அப்படியே நீங்க உட்காந்துருக்க வேண்டியது, அடுத்த நிலைக்கு வந்து நீங்க போகவே முடியாது. அப்ப ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு சொன்னா அதுல பல தடைகள் வரதா செய்யும், அந்த தடைகளை தாண்டி தடைகளை உடைத்தெறிந்து வெளியில வரும்போது தான் நம்ம வெற்றி அப்படின்றத வந்து அடைய முடியும்.
நிறைய வந்து உங்களுக்கான புத்தகம் வந்து வாழ்க்கைன்றது வந்து ஒரு புத்தகம் மாதிரி அதுல நிறைய பக்கங்கள் இருக்குது. இந்த பக்கங்களை நீங்க எந்த மாதிரி நிரப்ப போறீங்க அப்படின்றது வந்து உங்க கையில தான் இருக்குது. நீங்க வந்து உங்களுடைய நேர்மறை எண்ணங்களாலையும் உங்களுடைய சாதனைகளாலும் நிரப்புறதுனாலும் நிரப்பலாம், இல்ல உங்களோட தோல்விகளோட நிரப்புறதுனாலும் நிரப்பலாம். இதெல்லாம் வந்து உங்களோட கையில தான் இருக்குது. அதனால நீங்க மேல வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தோல்வி அப்படின்றத பத்தி யோசிக்கவே கூடாது. சோ இது வரைக்கும் வந்து நல்லபடியா ஒரு அமைதியா வந்து இத கேட்டுட்டு இருந்ததுக்கு ஒரு நன்றி. இப்போது உங்களுக்கு என்ன கேள்விகள் இருக்கோ அந்த கேள்விகளை வந்து நீங்க கேட்கலாம். மேம் ரொம்ப அருமையா இருந்துச்சு மேம் உங்களோட ஸ்பீச். தேங்க்யூ. டீனேஜ் பிள்ளைங்களை வந்து வளர்க்கறதுங்கிறது ரொம்ப பெரிய டாஸ்க். ஆமா கண்டிப்பா கண்டிப்பாக. முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை வெல்லாது. கண்டிப்பா நீங்க சொன்னதுல நாங்க எடுத்துக்கிட்ட விஷயம். Dear students, those who have queries, you can switch on your mic and you can ask to ma'am. கேட்கலாம் மேடம் கிட்ட. அண்ட் சாட் பாக்ஸில் வந்து அட்டனன்ஸ் அண்ட் ஃபீட்பேக் லிங்க் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதையும் நீங்கள் ஃபில் பண்ணலாம். உங்களோட வாட்ஸ்அப் குரூப்லேயும் போடுவாங்க. குவரிஸ் இருக்கவங்க தயங்காமல் மைக்கை ஆன் பண்ணி பேசுங்க. இதுதான் கேள்வி கேட்கறது தான் வெற்றிக்கு முதல் படி, அதனால கேளுங்க. தமிழ்லயே கேளுங்க. நம்ம மாணவர்கள் வந்து இதுக்குதான் நம்ம ட்ரெயின் பண்ணணும். நிறைய சமயங்கள்ல வந்து அவங்க கேள்வி கேட்கறதுக்கு அந்த ஒரு தயக்கம், ஏதோ ஸோ உட்காந்துருந்தோம் கேட்டோம், அதை அதனால பலனே இல்லையே, அவங்களுக்குள்ள ஒரு தாக்கத்தை அதை ஏற்படுத்தவே இல்லை அப்படின்றதான் அர்த்தம். தப்பா இருந்தாலும் நம்ம கேட்கணும் அப்படின்றத நம்ம வந்து ஒரு பள்ளியிலேருந்தே வந்து ட்ரெயின் பண்ணோம்னாக்க, நான் இப்போ எங்கள் மாணவர்களுக்குமே அதுதான் சொல்றேன். ஒரு வைவா அட்டன் பண்ணனாங்கன்னா கூட உட்காந்துருந்துட்டு அதை பார்த்துட்டு இருந்துட்டு அப்படியே போயிடுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அந்த கேள்வி கேட்கும் திறனை வந்து வளர்க்கணுன்றதை இப்போதான் பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி எல்லா இடத்துலையும் மற்ற டீச்சர்ஸ் இதை ஒருத்தருடைய கான்ட்ரிபியூஷன் மட்டும் பத்தாது, எல்லாரும் சேர்ந்து செய்யறதான ஊர்கூடி தேர்வெடுப்போம்ன்ற மாதிரி தான் இந்த விஷயம். அதனால பள்ளியிலேருந்தே ஆரம்பிக்கணும். கேள்வி கேட்கும்போது அவங்கள வந்து நம்ம ஒரு அடக்காம அவங்கள என்கரேஜ் பண்ணி அவங்கள கேள்வி கேட்க வைக்கிறது, அது அப்படியே தொடர்ந்து கல்லூரியில வரது, அது மாதிரி வந்தாக்க ஏன்னா இப்ப நிறைய கேள்வி கேட்கும்போது தான் நிறைய ஆன்சர் நம்ம நம்ம நேராக ப்ரெசென்ட் பண்றதுன்றதை விட அவங்க கேட்கும் போதுன்னா நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். அது நம்ம ஒரு ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் நிறையத்த ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு அது ஒரு பெரிய அனுபவமா இருக்கும். ஒருத்தர் கூட தயாரா இல்ல பாருங்க கேட்கறதுக்கு. ஸ்டூடண்ட்ஸ் யாராவது கேட்க விரும்புறீங்களா? சரி கேமரா ஆன் பண்ணலாமா? கொஞ்சம் பேர் கேமராவில் வந்தீங்கன்னா வி வில் பி ஹாப்பி டு சி யூ பீப்புள். வி வில் பி ஹாப்பி டு ஹாவ் யூ இன் அவர் கேம்பஸ் ஆல்சோ. அதனால தான் கேட்குறோம். கொஞ்சம் பேர் மட்டும் ஆன் பண்ணி ஆன் பண்ணலாம். வி ஹாவ் காயத்ரி ஸ்விட்ச்டு ஆன். தேங்க் யூ. எஸ் குட். இதுதான் அதுதான் மோட்டிவேஷன். எஸ் நெக்ஸ்ட் ராஜ். வெரி குட். வரலாமே அது மாதிரி. இதுதான் நீங்க இவ்வளவு நாள் இவ்வளவு நேரம் கேட்டதுக்கான ஒரு டேக்அவே. நீங்க மோட்டிவேட் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. மேபி தட் கிரெடிட்ஸ் டு மாம். இவ்வளவு நேரம் பாத்து இவ்வளவு நேரம் கேட்டீங்கல்ல, அதுல இருந்து ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் உங்களுக்கு பிடிக்காத விஷயம் அப்படி கூட சொல்லுங்க பாப்போம். தேங்க்யூ மிஸ்டிகா. உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் சொல்ல சொல்றாங்க மேம். இவ்வளவு நேரம் கேட்டீங்க இல்லையா, நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் பண்ணி அப்படியே பேசுங்க. உங்களுக்கு அதுல ஒரு மைக் சிம்பிள் காட்டும் பாருங்களேன், அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா யூ கேன் இட் வில் கெட் ஸ்விட்ச்ட் ஆன். ஓகே குட் குட். எல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்களா? ஏதாவது ஒண்ணையாவது ஃபாலோ பண்ணுவீங்களா? ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் மேம். ஃபுட் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே வெரி குட் வெரி குட். என்ன ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்க? நான் தாட்ஸ் மட்டும் கொஞ்சம் நெகட்டிவா போயிட்டு இருக்கு.
ஓகே இன்னையில இன்னையில இருந்து பாசிட்டிவ் தாட்ஸ் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க குட் ஆல் தி பெஸ்ட் थैंक यू குட் குட் டு ஹியர் फ्रॉम காயத்ரி வேற யாராவது சொல்லலாம் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இந்த நீங்க கேட்டதுல இவ்வளவு நேரம் கேட்டதுல ஸ்டிகா சொல்றீங்களா மேம் டிசிஷன் மேக்கிங் பத்தி சொன்னது எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது மேம் எதுமா டிசிஷன் மேக்கிங் பத்தி சொன்னது ரொம்ப இன்ஸ்பைரிங் ஓகே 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 நீங்க கரெக்டா டிசிஷன் எடுத்துவீங்களா ஹலோ மேம் நீங்க சொல்லுங்க வினோத் குமார் நீங்க டீச் பண்ணது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு மேம் சரிப்பா थैंक यू அதுக்கு நீங்க பொறுமை அதுக்கு நிதானம் அதெல்லாம் சொன்னது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு மேம் பண்ணலாமா ஆ எஸ் மேம் எஸ் மேம் சரி எனையில இருந்து பண்ணலாம் இதோ இனில இருந்தே பண்ண ஆரம்பிக்கிறேன் மேம் வெரி குட் வெரி குட் கீப் இட் அப் குட் குட் நான் டிப்ளமோ நான் டிப்ளமோ மெக்கானிக்கல் படிக்கிறேன் மேம் சரிப்பா ஆ சரி இன்ஜினியரிங் படிக்கலாம் நான் இன்னும் ரெண்டு கண்டினியூ பண்ண போறேன் ஓகே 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 பண்ணப்பட தாராளமா படிப்பு அப்படின்றது வந்து நம்ம அப்புறமா விட்டுட்டு அப்புறமா வந்தாங்களா வந்து வயசானதுக்கு அப்புறம் படிச்சோம் அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சோம் அப்படின்றது வந்து சொல்ல முடியாது சாப்பாடை கையில கொண்டு வந்து கொடுத்து படிக்க சொன்னப்ப படிக்கல அதுக்கப்புறம் நாமளே சாப்பாடு செஞ்சுட்டு மற்ற வேலைகளையும் பார்த்துட்டு வேலைக்கும் போயிட்டு படிக்கணும்ன்ற போது கஷ்டப்பட்டு படித்தோம் அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு இருக்குதுன்னா மேக்சிமம் எவ்வளோ படிக்க முடியுமோ அதை படிச்சுக்கிங்க அப்புறமா நம்ம வேலைக்கு போகும்போது நம்ம ரிலாக்ஸ்டாக இருக்கலாம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து செய்யும்போது தான் வந்து பேர்டன் வந்துடும் நான் படிப்பில் ரெண்டு வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டேன் மேம் சரிப்பா பண்ணிப்பா டுவெல்த் C1 பச்சை மேம் சரிப்பா ஆ சரிங்க மேம் வேற யாராவது பேச விரும்புறீங்களா ஹலோ மேம் சொல்லுங்கப்பா மேம் யுவர் ஓவரால் கண்டென்ட் வாஸ் வெரி இம்ப்ரெசிவ் மேம் ஓகே தேங்க் யூ பா காயத்ரி Yes, thank you, Gayatri. Anybody else who wish to share? Vanakkam, madam. Vanakkam, ma'am. மேடம் நீங்க சொன்ன விஷயத்துல வந்து பொறுமை கோவப்படக்கூடாது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அடுத்தது பொறுமை அது இப்ப இருக்க மாணவர்கள் கிட்ட கொஞ்சம் கம்மியா இருக்கு மேடம் கேக்குதுங்களா கேக்குது அடுத்தது இந்த எதிர்மறை சிந்தனை பத்தி சொன்னீங்க அந்த எதிர்மறை சிந்தனை இல்ல முதல்ல இன்னைக்கு காலையில எழுந்து எக்ஸசைஸ் பண்ணணும்னு பிள்ளைங்க நினைச்சா கூட எழுந்துடுறாங்க எழுந்து முடிச்சுட்டு அதை செய்யறதுக்குள்ள அவங்களுக்குள்ளவே செய்யலாமா வேண்டாமா இன்னும் கொஞ்ச நேரம் எடுத்து அந்த மாதிரி அந்த டைம் வந்து வீணாக்குறது அந்த எதிர்மறை சிந்தனை வந்து அவங்களுக்கு நிறைய வந்து டைமையும் வேஸ்ட் பண்ணுது அவங்க செய்ய வர விஷயத்தையும் தடைப்படுத்துது அதுல நீங்க சொன்ன அந்த எதிர்மறை சிந்தனையை எப்படி அதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது மேம் அதுதான் சொன்னேன் மனசு வந்து எப்பயுமே குரங்கு உட்காந்துட்டே இருக்கும் மனசுக்குள்ள அப்படின்னு சொல்லி சொல்லி அதனால அந்த குரங்கு நம்ம வெளியில நாம தான் வெளியில தள்ளணும் இல்லாட்டினா பாதி வேலை நம்ம எதையுமே செய்யவே விடாது எப்ப நீங்க ஆமா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு முன்னாடி வேண்டான்றது வந்து ப்ரிடாமினா நிக்கும் வெளியில வரலாம் அதுதான் முக்கியம்
காலத்துல நம்ம அடுத்தவங்களை ஜெயிக்கிறத விட முதல்ல நம்மள ஜெயிக்கிறது தான் வந்து பெரிய விஷயமாவே இருக்குது. கண்டிப்பா கண்டிப்பா அந்த எதிர்மறை சிந்தனையில அததான் நான் ஒரு முக்கியமான கருத்தா நினைக்கிறேன். நம்ம முதல்ல நம்மள ஜெயிச்சாலே அடுத்தவங்களை ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கிடைச்சிரும். கண்டிப்பா நம்மள ஜெயிச்சிட்டும் போதே நம்ம அடுத்தவங்களை பத்தி கூட யோசிக்க மாட்டோம், அதுக்கான டைம் வந்து ஒதுக்கவே மாட்டோம். ஏன்னா நேர்மறை சிந்தனை இருக்கும்போது டைம் இருக்காது, நம்மளை பத்தி எப்படி ப்ரொடக்டிவா, நம்மளுக்கு அடுத்தது என்னது, வாட் இஸ் நெக்ஸ்ட், இப்படிதான் யோசிச்சுட்டு போவோம். தேவையில்லாதது வேலை இல்லாதவங்க தான் தேவையில்லாததை நினைப்பாங்க. வேலை கரெக்டா நம்ம நமக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த அடுத்தவங்களை பத்தியான சிந்தனையே நமக்கு வராது. கண்டிப்பாங்க. தேங்க்யூ மேம். தேங்க்யூ மேம். தேங்க்யூ ஸ்ரீதேவி மேம். Anyone else who wants to talk? Excuse me ma'am. Yes ma'am. சொல்லுங்க. Gayatri. மேம் பயோடெக்னாலஜி நம்ம வந்து நான் இப்போ 12th படிக்கிறேன். ஸோ பயோடெக்னாலஜி எடுக்கணும்னா லைக் என்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்? பயோடெக்னாலஜி எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த ஒரு கோர்ஸ் எடுத்தோம்னாலும் அந்த டீச்சிங்க்கு போகலாம். மேலே வந்து உங்களுக்கு நெட்டு பாஸ் பண்ணுறது இல்லை சிஎஸ்ஐஆர் பாஸ் பண்ணுறது அதெல்லாம் படித்து பிஹெச்டிலாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு டீச்சிங்க்கு போயிடலாம். டீச்சிங் எனக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நிறைய லேப்ஸ் இருக்குது, அந்த இதில் போகலாம். அதில் வந்து மைக்ரோபயாலஜி பயோடெக்னாலஜி இவங்க எல்லாம் சேர்ந்து தான் வந்து நிறைய லெபரட்டரிஸ் வச்சுருக்குறாங்க. அந்த லேபில் வந்து நீங்கள் ரிசர்ச் அசோசியேட்டா, ரிசர்ச் அசிஸ்டண்ட்டா, இல்லை வந்து சயின்டிஸ்டா, அந்த மாதிரியான சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் அந்த இதில் எந்த மாதிரியான இடத்துல நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு அதில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்டு, ப்ரைவேட்டு எல்லாத்துலேயுமே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸு. அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தெரிஞ்சு அதுக்கான இது தேடுனீங்கன்னா அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு இப்போ டீச்சிங் போகிறோன்னா கூடவே கம்யூனிகேஷன் ஸ்கில்லையும் நீங்கள் டெவலப் பண்ணிகிட்டே இருக்கும். கம்யூனிகேஷன் வந்து பேசிக்கு, கம்யூனிகேஷன் டீச்சருக்கு தான் மட்டும்தான் இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஒரு இண்டஸ்ட்ரியிலே நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா கூட அந்த இடத்துல போய் தெளிவாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றத சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து உங்களை தயார்படுத்திக்கணும். இல்லைன்னாக்கா என்ன சொல்ல வரோன்னே தெரியாமல் சொன்னோம் அப்படின்னு சொன்னால் நம்மள்ட்ட கம்யூனிகேஷன் சரியில்லைனாக்கா நம்மளை ரெகக்னைஸ் பண்ண மாட்டாங்க. அதனால உங்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரிக்கு போகணுமா, டீச்சிங் போகணுமா அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் உங்களுக்குள்ளேயே பல கேள்விகளை கேட்டு அதை முடிவு பண்ணிட்டு அதுக்கு தேவையான திறன்களை வளர்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னாக்கா வேலைக்கு கரெக்டாக போயிடலாம். ஓகே மேம், தேங்க்யூ ஸோ மச். ஓகே மேம். வேற யாராவது கேள்வி? சப்பா முடிச்சிடலாமா? ஆம் முடிச்சிடலாம். Thank you madam, thank you for your valuable thank you so much ma'am. ரொம்ப பேஷண்டா ரொம்ப இத நிறைய விஷயங்கள் எடுத்துட்டு வந்தீங்க. Thank you so much for that kindness ma'am. And you had given very brief out about different programs available. So that was very much interesting and I believe all the students will definitely benefit out of it. Even students from rural areas, from urban areas, everybody will get benefit out of it. Need of that. Seriously, very thank you about that, ma'am. We have two coordinators for this program, Dr. L. Sujata and Mr. V.T. Balaji Ambudan. Now I request Dr. L. Sujata to speak a few words. Over to you, ma'am. Good morning, ma'am. And good morning, to all. I, on behalf of my colleagues and for the entire community, first of all, I would like to spread my most sincere thanks to the Almighty. And I would like to thank Dr. Amuda ma'am, who gave her vital time for her busy schedule to grace this meeting. And I would like to express my gratitude to Dr. Amuda ma'am for providing lots and lots of ideas and encouragement to the students' community to share their views. Thank you, ma'am. It's an inspiring speech for us too, not for the students alone. Thank you, ma'am. Thank you, Sujata ma'am. Thank you, madam. Wrapping up the gratitude is not really an easier task. Now I request Mr. V.T. Balaji Amudan, the other coordinator of the program, to render a vote of thanks. Over to you, Balaji, sir. Yeah, ma'am. Yeah, thank you, ma'am. Actually, I just, let me thank, first of all, by starting giving glory to my our almighty God for making this today's occasion
this wonderful program by Dr. Amuda in the title of Siragalai Viripoma, a resounding success. Ma'am, it is a great pleasure of mine to address this word of thanks with you in this delightful day, and must thank you for visiting, giving the lecture and enlightening us, and also for the students with your knowledge. And today's lectures was very full of knowledge in terms of students ஒரு குழந்தைங்க அவங்களுக்கு ஒரு மனநிலையில எப்படி சொன்னா புரியும் அப்படிங்கறத ஒரு முடிவெடுத்தல் திறன் பொறுமை நிதானம் இந்த மாதிரியான விஷயங்கள் திஸ் ஆல் சம் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் தட் இட் இஸ் ஆல்வேஸ் நீடட் ரைட் நவ் ஃபார் தி பிரசன்ட் கான்டெக்ஸ்ட் ஸ்டூடண்ட்ஸ் அண்ட் ஆல்சோ கேவ் அன் இன்சைட் இன்டு தேர் லைஃப் அண்ட் கெரியர் டூ so it's really I'm very pretty sure that the previous knowledge by you gave us and also for the students will definitely help us in their studies and also the future. Once again, I thank you, ma'am, for your valuable time even in this busy schedule, and you enlighten us with your knowledge. Thank you so much, ma'am. I also thank SRM Vallim Engineering College, our prestigious institution, and also the honorable vice principal and principal who gave this permission in order to organize this wonderful lecture, and also inviting Dr. Amuda to conduct this. And also I want to thank our department HOD, Dr. Senthamizh Selvan, who has coordinated with us in all aspects. Also I wish to thank the student committee, second year Sri Lakshmi, Sonia Vashani, worked hard to make this even successful. I so thank you, ma'am. Thanks for everyone. I thank you. Thank you, ma'am. Thank you. Nandri. Thank you, Balaji, sir. Thank you, Balaji. Amuda, ma'am, we will be seeing you soon in our campus, we believe. Yeah. Please, come madam. Very soon, madam. Thank you, madam. Okay, thank you. And thanks to all the participants. Guys, we wish you all the very best from SRM Valiyammai Engineering College Department of Management Studies. God bless you all. We will meet you soon in our campus. Thank you. Thank you. We will be closing the meeting. Thanks. Now. Yes. Thank you. Thank you. Uma ma'am, ask them to fill the feedback link for getting the e-certificate. Okay, ma'am. Students, please fill the feedback link. First is only to. Maybe okay. They will be posting it in the. Okay, ma'am. Thank you, ma'am.